Praise be to God. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனுக்கு ஸ்தோத்திரமுలు. Before we go to the word of God, I would like to make a short announcement about our coming youth camp. It has been a tremendous blessing, although I attended only the last two. இதுவரை நாங்கள் அகில இந்திய வாலிபர் முகாம் என்று ஆரம்பித்து வருடந்தோறும் நடத்தி வந்தோம். இவைகள் பெரிய ஆசீர்வாதமாக இருந்தது என்று கேள்விப்பட்டேன். கடந்த 2 வருஷங்கள் தான் நான் அதிலே பங்கு பெற முடிந்தது. ఇంతవరకు అఖిల ఇండియా యవనస్తుల సమావేశం అని పేరున జరిగిన కూటముల ఆశీర్వాదకరముగా ఉండినని విని ఉన్నాను. పోయిన సంవత్సరమే నేను దానిలో పాలు పొంది ఉన్నాను. When I saw the tremendous work that God was doing among the youth, I tell you, my heart was really weeping with joy. நம்முடைய தேவன் நம்முடைய வாலிபருடைய மத்தியிலே செய்து வந்ததான மகத்துவமான செயல்களை நான் கண்டபொழுது என்னுடைய இருதயம் மகிழ்ச்சியால் பூர்ணடைந்தது என்பதை உங்களுக்கு நான் அறிவிக்க விரும்புகிறேன். యవనస్తుల మధ్య మన దేవుడు చేస్తున్నట్టు గొప్ప కార్యములను గురించి చూసినప్పుడు కృతజ్ఞతతో నేను దేవుని స్తుతించున్నాననే కార్యమును తెలియజేస్తున్నాను. Last May when I was attending the youth camp, I really prayed, oh God, if you delay to come, we want to invite all our young people, if possible, from all around the world, so that they also will enjoy this feast of the Holy Spirit. போன வருஷம் மே மாதத்திலே நடந்தான வாலிபர் முகாமிலே நான் பங்கு பெற்று தேவன் செய்ததான கிரியைகளை கண்டபொழுது நான் இவ்வாறாக ஜெபித்தேன். கர்த்தாவே, நீர் மட்டும் உம்முடைய வருகை இன்னும் 1 வருஷம் தாமதிப்பீர் என்றால் எங்களுடைய சபைகள் உலகமெங்கும் இருக்கிறதே, எங்களுடைய சபைகளில் இருக்கிறதான உலகமெங்கும் இருக்க எல்லா வாலிபர்களையும் கொண்டு வந்து இந்த பரிசுத்த ஆவியானவருடைய பெருவிழாவிலே அவர்களும் பங்கு பெற ஒரு தருணம் தாரும் என்று நான் ஜெபித்தேன். పోయిన సంవత్సరమందు జరిగిన యవనస్తుల సమావేశంలో పాలు పొంది ఆశీర్వాదములను చూసినప్పుడు నేను కోరిన కార్యం ఏమిటంటే, దేవా, సర్వలోకములో ఉన్న యవనస్తులందరూ వచ్చి ఈ పెంతెకొస్తు పరిశుద్ధాత్మ యొక్క పండుగలో పాలు పొందితే బాగుగా ఉండును అని తలంచి ఉన్నాను. I could see with my own eyes some prodigal sons who were a real problem to the families. They were not even willing to come for the youth camp. Somehow forcefully they came, they received Jesus, they took baptism, they received the Holy Spirit and went away transformed from this place. என்னுடைய கண்ணூடாக நான் கண்டதான ஒரு காரியம் என்னவென்றால், நம்முடைய மத்தியிலே சில கெட்ட குமாரர்கள் உண்டு. அவர்கள் குடும்பத்திற்கு பாரமாய் பிரச்சனையாய் இருக்கும் வாலிபர்கள். அவர்களுக்கு முகாமுக்கு வர இஷ்டமே இல்லை. வலுக்கட்டாயப்படுத்தி பெற்றோர்கள் அனுப்பி வைத்தார்கள். அவர்களோ வந்த பொழுது இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள், ஞானஸ்நானம் எடுத்தார்கள், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றார்கள். அவர்கள் திரும்பின ஒரு நல்ல பரிசுத்தவான் போல சென்றதை நானே கண்டேன். నా కండ్లతో నేను చూసిన కార్యం ఏమిటంటే, కుటుంబములకు భారముగా ఉండినటువంటి తప్పిపోయిన కుమారులు లాంటి అనేకులు ఈ కూటములకు వచ్చి యేసును అంగీకరించి బాప్తిస్మము పరిశుద్ధాత్మను పొంది జీవితంలో మార్పు పొందిన వారుగా వెళ్ళుటను చూచి ఉన్నాను. We request the parents, if your children are between 14 and 28, we invite you for the youth camp that is to be held here May 2 to 5. மே 2ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி முடிய இந்த இடத்தில் நடக்க இருக்கிறதான சர்வதேசிய வாலிபர் முகாமுக்கு பெற்றோர்களே, உங்களுடைய வீட்டிலே 14 வயது முதல் 28 வயது முடிய பிள்ளைகள் இருப்பார்கள் என்றால் அவளை தயவு செய்து அனுப்பி வையுங்கள். எல்லா வாலிபர்களுக்கும் இந்த வேளையில் வைத்து ஒரு அழைப்பிதழை கொடுக்கிறோம். తల్లిదండ్రులైనట్టి మీ అందరికీ నేను ఇచ్చే విజ్ఞప్తి ఏమనగా, మీ ఇంట్లో ఉన్నటువంటి 14 నుండి 30 సంవత్సరాల వయసు కలిగిన యవనస్తులందరినీ మే నెల 5వ తారీఖు 2వ తారీఖు నుండి 5 వరకు జరగబోతున్న యవనస్తుల సమావేశమునకు పంపవలెను అని కోరుచున్నాను. In case you have not received the application registration form, your local pastors have been already given. In case it is not available with them, we have in the enquiry office, your young people can fill it up with the signature of the father and the signature of the local pastor. You can hand over to us. இந்த முறை வாலிபர் முகாமிலே பங்கு பெற விரும்புகிறவர்களுக்காக ஒரு பதிவு படிவம் என்று ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறோம். அது ஆங்காங்கே உள்ளதான சபை பொறுப்பான மூப்பர்கள் பாஸ்டர்மார்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை நீங்கள் பெற்றுக்கொள்ளாவிட்டால், இன்னும் கிடைக்கவில்லை என்றால், விசாரணை அலுவலகத்திலே உண்டு, எடுத்து பதிவு செய்து உங்களுடைய பெற்றோருடைய கையொப்பம், ஊழியக்காரருடைய கையொப்பம் பெற்று உடனடியாக கொடுத்து விடுங்கள். యవనస్తులారా, ఈ కూటములో పాలు పొందుటకు గాను రిజిస్ట్రేషన్ ఫారంను మీరు పొంది
మీ తల్లిదండ్రుల యొక్క సంతకము, సేవకుల యొక్క సంతకముతో పాటు వాటిని మాకు పంపండి. For blessing the coming youth camp, if the Lord tarries, let us lift up the hands and praise God. இயேசுவின் வருகை தாமதிக்கும் என்றால் வர இருக்க போகிறதான சர்வதேசிய வாலிபர் முகாமை கர்த்தர் தாமே திரட்சியாய் ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் கரங்களை உயர்த்தி தெளிவில் சொன்ன பிறகு ஸ்தோத்திரம் செய்வோம். యవనస్తుల యొక్క సమావేశములను ప్రభు ఆశీర్వదించులాగన మనమందరం చేతులెత్తి దేవునికి స్తోత్రం చెల్లించదము. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. As we go to the Word of God, as God gives me grace, I would like to share about how to be free from fear. கர்த்தருடைய வசனத்திற்கு இப்பொழுது கடந்து செல்லுவோம். கர்த்தர் எனக்கு கொடுக்கிறதான கிருபைக்கு ஒத்த வண்ணமாக நாம் எப்படி பயத்திலிருந்து விடுதலையாக்கப்படலாம் என்ற தலைப்பின் கீழ் தேவ செய்தியை வழங்க இருக்கிறேன். దేవుని వాక్యమును ధ్యానించబోతున్నాము. దేవుడు నాకు అనుగ్రహించిన కృపను బట్టి భయములో నుండి ఎట్లు విడుదలను పొందగలము అనే అంశమును గురించి మాట్లాడబోతున్నాం. Not only the whole world is in the grip of the monster of fear, so many children of God are under the bondage of that negative fear. முழு உலகமுமே அந்த பயம் என்கிறதான ஒரு பிசாசின் கையிலே சிக்கி இருப்பது மட்டுமல்லாமல் தேவனுடைய ஜனங்களிலும் கூட சிலர் அந்த எதிர்மறையான வேண்டாத பயத்திற்குள் சிக்கி இருக்கிறார்கள். సర్వలోకము భయం అనే రాక్షసి చేత పీడించబడుచు ఉన్నది. దేవుని బిడ్డలను వారు కూడా వారు అవసరము లేనటువంటి భయములతో కనబడుచు ఉన్నారు. There are so many types of fear. பலவிதமான பயங்கள் உண்டு. పలు విధములైన భయములు ఉన్నవి. Fear of dogs, fear of crowds, fear of blood. சிலருக்கு நாய்களை கண்டால் பயம், சிலருக்கு ஜனக்கூட்டத்தை கண்டால் பயம். இது போல பலவிதமான பயங்கள் உண்டு. కుక్కలను చూస్తే కొందరికి భయం, జన సమూహం అంటే మరి కొందరికి భయం. Some people when they see blood they will faint. சிலருக்கு ரத்தத்தை கண்டால் மயங்கி விழுந்து விடுவார்கள். కొంతమంది రక్తాన్ని చూస్తేనే మూర్ఛ వచ్చి కింద Some పడిపోతారు. people are afraid of dead bodies. சிலருக்கு பிரேதத்தை காண பயம். కొంతమందికి శవాన్ని చూస్తే వణికిపోతా Some ఉంటారు. have fear of the future. சிலருக்கு வருங்காலத்தை பற்றிய பயம். మరికొందరికి భవిష్యత్తును గురించిన భయం. Some have fear of darkness. Some people have fear of light also. சிலருக்கு ராத்திரி இருளை கண்டால் பயம், சிலருக்கு வெளிச்சத்தை கண்டால் பயம். కొంతమందికి చీకటి అంటే భయము, మరికొందరికి వెలుగును చూస్తేనే వణికిపోతారు. Some children, as soon as you turn off the light, they are afraid of darkness. You have to keep all night the light on. சிலருடைய வீடுகளிலே சிலருக்கு ராத்திரிலே படுக்க போகும் முன்பாக விளக்கை அணைத்தால் பிள்ளைகளுக்கு பயம். ஆகையால் ராத்திரி முழுவதும் விளக்கு எரிந்து கொண்டுதான் இருக்கும். కొంతమందికి లైట్ ఆఫ్ చేస్తేనే భయం, చీకటి అంటే భయం, రాత్రంతా లైట్ వెలుగుతూనే ఉండాలి. Fear of water, fear of fire. சிலருக்கு தண்ணீரை கண்டால் பயம், சிலருக்கு நெருப்பு என்றால் பயம். నీళ్ళంటే భయం, నిప్పంటే కొంతమందికి భయం. Fear of losing weight, fear of putting on weight. சிலருக்கு தாங்கள் பருமனாயிருப்பது கண்டால் பயம், சிலருக்கு தாங்கள் மெலிந்து போகிறதை நினைத்து பயம். కొంతమందికి బలిసిపోతున్నామనే భయం, మరికొందరికి బలహీనం అవుతున్నామనే భయం. Fear of losing hair. சிலருக்கு தலைமுடி விழுகிறதே என்றதான பயம். కొంతమందికి వెంట్రుకలు ఊడిపోతున్నాయని భయం. Some people have fear of looking up. Some people have fear of looking down. சிலருக்கு கீழே இருந்து மேலே பார்க்க பயம், சிலருக்கு மேலே இருந்து கீழே பார்க்க பயம். మరికొందరికి పైకి చూస్తే భయం, ఇంకొకరికి కిందకు చూస్తే భయం. Some people have got fear of eating. சிலருக்கு சாப்பிடுகிறதை பற்றிதான பயம். మరికొందరికి తిండిపోతులం అవుతున్నామనే భయం. Fear of the future, fear of death, fear of sickness, and there are so many fears in the world. வருங்காலத்தை பற்றிய பயம், வியாதியை பற்றிய பயம், மரண பயம், பலவிதமான பயங்கள் உண்டு. భవిష్యత్తును కూర్చిన భయము, వ్యాధులను కూర్చిన భయం, మరణము కూర్చిన భయం. Doctors say some blood pressure, some cancer, some type of stomach ulcer, asthma, and nervous breakdown, indigestion, nightmares, and insomnia, and so many other things are because of fear. சில மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், சிலருக்கு ரத்த கொதிப்பு, சிலருக்கு புற்றுநோய், சிலருக்கு குடல் பிரச்சனை, சிலருக்கு தூக்கமின்மை, சிலருக்கு அஜீரணம், சிலருக்கு வயிற்றுக் கோளாறு. இவைகளுக்கு எல்லாம் காரணம் பயம், திகில், அச்சமாம். డాక్టర్లు ఏం చెప్తున్నారు? బ్లడ్ ప్రెషర్, రక్తపోటు రావటం, పేగుల్లో పుండ్లు పడటం, ఇట్లాంటి వ్యాధులన్నిటికీ కారణం ఏమిటంటే భయము అని చెప్తున్నారు. Beloved ones, God doesn't want us to have all these negative fear. Only one fear we should have,
the fear of God, which is the beginning of wisdom. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட பயங்கள் தான் எதிர்மறையான பயங்கள். இப்படிப்பட்ட எதிர்மறையான பயங்கள் நமக்கு இருக்க வேண்டும் என தேவன் கொஞ்சம் கூட விரும்புகிறதில்லை. நம்ம எல்லோருக்கும் இருக்க வேண்டிய இன்றியமையாத ஒரே ஒரு பயம், அது தேவ பயம் மட்டுமே. ప్రియులారా, ఇవన్నీ మనకు అవసరం లేనటువంటి భయములు. మనకు ఉండవలసిన ఒకే ఒక భయం, అదేమనగా దేవునికి భయపడవలెను. Very rich people are constantly haunted with fear of losing wealth. சில பணக்காரர்கள், ஐஸ்வர்யவான்களுக்கு தங்களுடைய சொத்து ஆஸ்தி கொள்ளை கொண்டு போய் விடப்படுமோ என்கிறதான அனாவசியமான பயம் அவளை ஆட்கொண்டு இருக்கிறது. కొంతమంది ధనికులకు ఉండే భయం ఏమిటంటే మా యొక్క ఆస్తి అంతా పోతుందేమో అనే భయము కనబడుచున్నది. Cinema stars are afraid of losing the face or the color of the skin, and therefore some of them they insure their skin and face. சில சினிமா நட்சத்திரங்கள், நடிகைகளுக்கு தங்களுடைய அழகு போய்விடுமோ, தோல் போய்விடுமோ, தோல் நிறம் போய்விடுமோ என்றெல்லாம் பயந்து அவர்கள் ஆயுட்காப்பு செய்வது போல தோலை கூட ஆயுட்காப்பிலே ஒரு பங்காக வைக்கிறார்கள். కొంతమంది సినిమా తారల యొక్క భయం ఏమిటంటే తమ యొక్క సౌందర్యము, ముఖ రూపము మారిపోతుందేమోనని వారు తమ యొక్క సౌందర్యాన్ని బీమాగా చేస్తూ ఉన్నారు. Those who have good voice to sing, they are constantly afraid of losing their voice. நல்ல பின்னணி பாடகர்களுக்கு தங்களுடைய சத்தம் போய்விடுமோ, குரல் போய்விடுமோ என்று பயந்து அதையும் கூட சிலர்கள் ஆயுட்காப்பிலே சேர்த்து வைக்கிறார்கள். కొంతమంది గాయకులు తమ యొక్క స్వరము మారిపోతుందోమోనని వారు కూడా తమ యొక్క స్వరాన్ని బీమా చేయించు ఉన్నారు. There was a time I was always afraid of death. என்னுடைய முன்னாட்களிலே எனக்கு கூட ஒரு விதமான மரண பயம் எப்பொழுதுமே இருந்தது. ఒక కాలములో మరణ భయముతో నేను కూడా పీడించబడుతూ ఉంటిని. Even the word death made me afraid. சாவு, மரணம் என்ற வார்த்தையை கேட்டாலே எனக்கு பயம் பிடித்து விடும். సావు అనే మాట వింటేనే నాకు భయం. I was afraid of dead bodies. I was afraid of cemetery. எனக்கு கல்லறைக்கு போவது என்றால் பயம், பிரேதங்களை பார்ப்பது என்றால் பயம். அப்படிதான் இருந்தேன். శవమును చూచుటంటే భయం, సమాధి తోటకు వెళ్ళాలంటే భయం. In our village there is one cemetery. Only very seldom I have to pass that road. Once I come to near that road, I will close tightly my eyes and run, no matter whether I am hitting coconut tree. When I make sure that I pass the cemetery, then only I open the eye. என்னுடைய சிறு வயதிலே, என்னுடைய சொந்த ஊர்ல, என்னுடைய கிராமத்திலே ஒரே ஒரு கல்லறை தோட்டம் உண்டு. அந்த ரோட்டு வழியாக அடிக்கடி போக வேண்டிய அவசியம் இல்லாது. ஆனால் என்றாவது போக வேண்டும் என்றால் அந்த கல்லறை தோட்டம் வருகிறான், அந்த இடம் வந்தவுடனே கண்ணை மூடிக்கொண்டு பயம் பிடித்தவனாக தலை தெரித்து ஓடுவேன். வழியில தென்னை மரம் இருந்தாலும் முட்டினாலும் பரவாயில்லை, தலை தெரிக்க ஓடி கல்லறை தோட்டம் தாண்டின பிறகுதான் మా ఊరిలో ఒకే ఒక సమాధి తోట. ఆ సమాధి తోటకు ఎప్పుడైనా వెళుతూ ఉంటే ఆ దారిలో వెళ్లేటప్పుడు భయం వచ్చి కండ్లు మూసుకొని పరిగెత్తడానికి ప్రారంభిస్తాను. అడ్డుగా కొబ్బరి చెట్టు వచ్చినప్పటికీ దాన్ని చూడకుండానే వెళ్ళిపోతూ ఉంటాను. In our local little church, when any parishioner dies in our parish, a black flag will be raised, and I was afraid of that flag. எங்களுடைய சொந்த சமுதாய மார்க்கத்திலே, சபையிலே விசுவாசிகள் யாராவது மரித்தால் ஆலயத்திலே ஒரு கருப்பு கொடியை தூக்கி விடுவார்கள். அந்த கருப்பு கொடியை பார்த்தால் கூட எனக்கு பயம்தான். మా యొక్క సంఘములో సభ్యులు ఎవరైనా మరణించితే సూచనగా ఒక నల్ల జెండాను పైకెత్తుతారు. దాన్ని చూస్తేనే నాకు భయముగా ఉండును. By the way, not that I was afraid of the color of the black flag. I was afraid of what was written there. அந்த கொடி கருப்பு நிறம் இருக்கிறதே, நிறத்தை பற்றிய பயம் இல்லை. அந்த கொடியிலே சில வாசகங்கள் எழுதப்பட்டுள்ளன, அதை பற்றிய பயம். ఆ నల్ల జెండా యొక్క రంగును కూర్చున్న భయం కాదు, దాని మీద వ్రాయబడిన అక్షరములను కూర్చున్న భయం. It was written there in big letters, today is my turn and tomorrow yours. அந்த கருப்பு கொடியிலே கொட்டை எழுத்திலே பெரிய வாசகம், இன்றைக்கு என்னுடைய தருணம், இன்று நான் நாளை நீ. இன்று நான் நாளை நீ. ఆ జెండాలో వ్రాయబడిన అక్షరాలు ఏమిటి? ఈ రోజు నేను, రేపు నీవు అనేది. When I see that, my heart will sink, almost die. அந்த வாசகத்தை பார்க்கும் பொழுது என்னுடைய இருதயம் துடிப்பு நின்று போய் கிட்டத்தட்ட மரண தருவாய்தான். ఆ అక్షరములను చదివితేనే దాదాపు నా యొక్క హృదయమే కొట్టుకుంటూ ఆగిపోయి చనిపోయే స్థితికి వచ్చి So ఉంటుంది. when I see the flag far away, I try to turn away from the flag, not to read it, but in my eyes it will just come inside.
நான் அந்த கொடியை தூரத்திலே பார்த்தால் உடனே பார்க்காதபடி திசையை திருப்பி போவேன் என்றாலும் என்னுடைய கண்களுக்கு முன்பாக அந்த வாசகம் வரும். ఆ జెండాను నేను చూస్తేనే పారిపోతూ పరిగెత్తుతూ ఉందను, అయినప్పటికీ అది నా కండ్ల ముందుగానే ఉన్నట్లుగా తలంచు ఉందను. But dear ones, the Lord graciously delivered me from all these negative fears. I thank God for that. ஆனால் பிரியமானவர்களே, இந்த எல்லா விதமான எதிர்மறையான பயங்களிலும் இருந்து கர்த்தர் என்னை கிருபையாய் ரட்சித்து விடுதலையாக்கினபடினால நான் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். ప్రియులారా, ఇటువంటి అనవసరమైనట్టి భయములలో నుండి దేవుడు నన్ను విడుదల చేసి ఉన్నాడు గనుక ఆయనను స్తుతించుతూ ఉన్నాను. Perhaps some of you may have some negative fears. May the good Lord grant the grace that we will be set free from all these fears today. நம்முடைய மத்தியிலே பலருக்கு ஒருவேளை விதமான எதிர்மறையான பயங்கள் இருக்கக்கூடும். என்றாலுமோ நம்முடைய நல்ல தேவன் தாமே உங்கள் அனைவருக்கும் அவசியமான கிருபைகளை அளித்து இந்த எல்லா பயங்களிலும் இருந்து உங்களை விடுதலையாக்குவாராக. ఇట్టి అనవసరమైనట్టి భయములతో మీరును పీడించబడుచుండవచ్చును, అయినప్పటికీ మీకు అవసరమైన కృపను, భయములో నుండి విడుదల పొందినట్టు కృపను దేవుడిచ్చునుగాక. Beloved ones, how can we be free from all these negative fears? இந்த எல்லா எதிர்மறையான பயங்களிலும் இருந்து நாம் விடுதலையாவது எப்படி? ఇట్టి అనవసరమైన భయములలో నుండి ఏ విధముగా విడుదల చేయబడగలము? Psalm 130 verse 4 says, fear and forgiveness are connected together. 130ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவ பயமும் பாவ மன்னிப்பும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. 130వ కీర్తన 4వ వాక్యములో భయము క్షమాపణ రెండు ఒకే విధముగా వెళ్తున్నవి. So a man who has not received forgiveness of sin, when there is unconfessed sin, unrepented sin, there will be fear in your heart. ஆகையால் நாம் மன்னிக்கப்படும்படியாக தேவ பயம் அவசியம். இன்னொரு பக்கத்தில் சொல்ல போனால், ஒருவருடைய வாழ்க்கையிலே பாவம் உண்டு என்றால், அறிக்கை செய்யாத பாவம் உண்டு என்றால், மனஸ்தாபப்படாத பாவம் உண்டு என்றால் அவனுக்குள் அனாவசியமான ஒரு பயம் இருக்கும். ఒకరి జీవితంలో క్షమించబడనటువంటి పాపములు ఉన్న ఎడల వానికి నిశ్చయముగా అవసరం లేనట్టి భయం అనేది వానిలో కనబడును. I have seen number of people while dying looking blank with great fear. They want to confess something out of their heart so that they may get peace of mind. சிலர் மரண தருவாயில் இருக்கிறதான வேளையிலே நான் கண்டிருக்கிறேன். அவருடைய கண்களை பார்த்தால் ஏதோ வெற்றிடத்தை பார்ப்பது போல இருப்பார்கள். வாய்க்குளறி அவள் ஏதோ ஒன்றை அறிக்கை செய்ய வேண்டும் என ஒரு பயம் அவர்களுக்குள் இருப்பதை நான் கண்டிருக்கிறேன். కొంతమంది మరణ స్థితిలో ఉన్నప్పుడు నేను వారిని చూస్తున్నాను. వారి యొక్క కండ్లు ఏదో బెదిరిపోతున్నట్టు చూపులు, నోటితో ఏదో చెప్పాలి ఒప్పుకోవాలనే వారి యొక్క వాంఛ బయలుపడుచు ఉండను. Beloved ones, when there is unconfessed, unrepented sin in our life, definitely there will be a fear and it will be constantly haunting you. பிரியமானவர்களே, நம்முடைய ஜீவியத்திலே நாம் மனஸ்தாபப்படாமல் அறிக்கை செய்யாமல் பாவத்தை ஒழித்து மறைத்து வைத்துக் கொண்டிருப்போம் என்றால் நமக்குள் ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் நம்மை எப்பொழுது பார்த்தாலும் ஒரு பீதியிலே வைத்து பிடித்து வைத்திருக்கும். ప్రియులారా, పశ్చాత్తాపపడనట్టి ఒప్పుకోలు చేయనట్టి పాపం అనేది మన జీవితంలో ఉంటే అది ఒక భయము మూలముగా మనల్ని ఎల్లప్పుడూ పీడించుతూనే ఉండును. When Adam sinned against God, God came down in the cool of the day to speak to Adam. ஆதியிலே ஆதாம் பாவம் செய்த வேளையிலே அந்த ஆதாமோடு பேசும்படியாக தேவன் பகலிலே குளிர்ச்சியான வேளையிலே அவனை தேடி வந்தார். ఆదాము పాపము చేసినప్పుడు వానితో మాట్లాడుటకై దేవుడైన యెహోవా సాయంకాల చల్లని పూట యందు ఆదామును వెదకి వచ్చి ఉన్నాడు. We read in Genesis 3:9 and 10, Adam, where art thou? And he replied, I heard thy voice in the garden and I was afraid. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 9ஆம் 10ஆம் வசனங்கள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாயிருப்பதினால் பயந்து ஒளித்துக் கொண்டேன் என்றான். ఆదికాండం 3వ అధ్యాయము 9-10 వాక్యముల్లో దేవుడైన యెహోవా ఆదామును పిలిచి, నీవెక్కడ ఉన్నావనను అతడు, నేను తోటలో నీ స్వరమును విని దాగుకొని ఉన్నాను అని చెప్పి ఉన్నాడు. So when Adam had sinned, because he covered it, when God came, instead of confessing that,
he was confessing the result of his sin, unconfessed sin, that was fear. ஆதாம் பாவம் செய்தது ஒன்று, அவன் அந்த பாவத்தை மூடி வைத்தது அது அடுத்தது. தேவன் அவனிடத்தில் வந்த பொழுது அவன் அந்த பாவத்தை அறிக்கை செய்திருக்கலாமே, அதற்கு பதிலாக பாவத்தை ஒழித்து வைத்ததின் விளைவாகிய భయத்தை பற்றி தான் దేవునిடத்தில் சொன்னான். ఆదాము పాపము చేసి దాన్ని ఒప్పుకొనలేదు. దేవుడు ఆయన కొద్ది ఎద్దుకొచ్చినప్పుడు కూడా దానిని ఒప్పుకుంటకు బదులుగా ఆ పాపమును దాచిపెట్టడం వల్ల కలిగిన భయమునే ఒప్పుకోలు చేస్తున్నాడు. In the same way, when Cain killed his brother Abel, God came down and asked Cain, where is your brother Abel? அதே போலவே காயின் தன் சகோதரனாகிய ஆபேலை கொன்ற பிறகு தேவன் அவனிடத்தில் பட்சமாய் இறங்கி வந்து, காயினே உன் சகோதரன் எங்கே என்று வினாவினார். అదే విధముగా కయ్యూను తన సహోదరుడైన హేబేలును చంపినప్పుడు దేవుడు అడుగుతున్నాడు, కయ్యూను నీ సహోదరుడైన హేబేలు ఎక్కడ అని అడిగాడు. In Genesis 4:11, the answer he gives, instead of confessing his sin, he says, everyone that findeth me shall slay me. ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே அவன் தன்னுடைய பாவத்தை அறிக்கையிடுவதற்கு பதிலாக இனிமேல் என்னை காண்கிற யாவரும் என்னை கொன்று போடுவார்கள் என்ற பயத்தை அறிக்கை செய்தார். ఆది కాండము 4:11లో ఆయన బదులును నేరుగా చెప్పుటకు బదులుగా తన పాపమును ఒప్పుకొంటకు బదులుగా నన్ను చూచువారందరూ నన్నే చంపుదురని చెప్పాడు. So the truth is very simple and plain. If you hide any sin unconfessed, unrepented, particularly after you are born again, remember that fear, even after death, it will follow you. பிரியமானவர்களே, சத்தியம் மிக லகுவானது, மிக தெளிவானது. அறிக்கை செய்யாத எந்த பாவமும் ஒரு பயத்தை உனக்குள் உருவாக்கும். விசேஷமாக நீ மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட பிறகு ஏதாவது தவறுகள் பாவங்கள் செய்திருப்பாய் என்றால் அதை அறிக்கை செய்யாமல் ஒளித்து வைத்தால் பயம் இருக்கும். உன்னுடைய மரணத்திற்கு பிற்பாடு கூட அந்த பயம் உன்னை பின்தொடர்ந்து வரும். ప్రియులారా, ఒక సత్యమును వినండి. మారు మనసు పొందిన తరువాత పశ్చాత్తాప పడకుండా ఒప్పుకోలు చేయని పాపం మీలో ఉంటే అది మిమ్మలను మరణమునకు తరువాత కూడా వెంటాడుతూనే ఉండును. Simply don't go by the law of the land. Go by the law of the word of God. தேசத்தினுடைய சட்ட திட்டங்களை பின்பற்றி போக வேண்டாம். அதை பார்க்கிலும் மேலான தேவ வசனத்தினுடைய உபதேச சட்ட திட்டங்களை பின்பற்றி செல்லுங்கள். దేశపు చట్టములకు లోబడుట మాత్రమే కాదు, దేవుని వాక్యము యొక్క చట్టములకు లోబడండి. For example, abortion is legalized and encouraged by the government, but in Psalm 10 verse 8 says it's a terrible sin. பிரியமானவர்களே, தேசத்திலே பிரமாணம் கருத்தடைக்கு சாதகமாக உண்டு. அரசாங்கம் அதை அனுமதிக்கிறது. என்றாலுமோ கர்த்தருடைய வசனத்தை தியானித்து பாருங்கள். 10ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்திலே அதை பற்றி ஆழமான சத்தியம் உண்டு. ఉదాహరణకు ఒక కార్యము, గర్భస్రావం అనే కార్యమును ప్రభుత్వం వారు చట్టముగా అంగీకరించినప్పటికీ దేవుని వాక్యములో 10వ కీర్తన 8వ వాక్యము దానిని నిరాకరించుతున్నది. About the sin of abortion, it says, in the secret places doth he murder the innocent. கருத்தடை பற்றி கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறதை அந்த வசனத்திலே பாருங்கள். கிராமங்களிலே ஒளிப்பிடங்களிலே பதிவிருந்து மறைவிடங்களிலே குற்றமற்றவனை கொல்லுகிறான். గర్భస్రావమును గురించి వాక్యం ఏమి చెప్పుచున్నది? అమాయకులను ఓ రహస్యమందు చీకటిలో చంపుతున్నారని. As in the secret place of the womb, the innocent baby, you cannot find more innocent person than an unborn baby. குற்றமற்றவன் என்று ஒரு வசனம் சொல்லுகிறதே, இந்த குற்றமற்றவன் ஒரு பிறக்காத சிசு குழந்தை போல யார் குற்றமற்றவனாய் இருக்க முடியும்? ஸ்ரீனுடைய கற்பப்பையிலே மறைவிடங்களிலே இருக்குதான் அந்த குற்றமற்றவனை கொலை செய்கிறது. அது ஒரு கருத்தடை என்பது தேவ பார்வையிலே பாவமே. గర్భములో అమాయకులు చంపబడుతున్నారంటే ఆ అమాయకులు వేరెవరు? ఆ చిన్న శిశువే. ఈ విధముగా చిన్న శిశువులు చంపబడుతున్నారు. Oh, internet has come to India and so much of cable television has come to India. Immoral life in many ways are encouraged through these media. பிரியமானவர்களே, இந்த கம்ப்யூட்டர் யுகத்திலே இந்த இந்தியாவிலே கேபிள் டெலிவிஷனும் இன்டர்நெட் போன்றவைகள் எல்லாம் வந்துவிட்டன. இதன் விளைவாக ஆபாசமான காரியங்கள் மனிதனுக்கு கொடுக்கப்படுகின்றன. இவைகளை பற்றி நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ప్రియులారా, ఇండియా దేశములో కంప్యూటర్లు,
కేబుల్ టీవీ ఇంటర్నెట్ల మూలముగా చాలా అన్యాయమైనటువంటి కార్యములు అమలులోనికి వస్తున్నవి. జాగ్రత్తగా ఉండగలను. May I show you the seriousness of immoral life from the word of God. கர்த்தருடைய வசனத்திலிருந்து இந்த துன்மார்க்கமான ஆபாசமான வாழ்க்கையினுடைய விளைவு எவ்வளவு பெரியது என்பதை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். దేవుని వాక్యపు వెలుగులో దుర్మార్గ జీవితం యొక్క ప్రతిఫలము ఏమిటి అనే దానిని చూపగోరుచున్నాను. Proverbs 6:29 says, whosoever toucheth a woman shall not be innocent before God. நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே பிறனுடைய மனைவியிடத்தில் பிரவேசிப்பனும் அப்படியே அவனை தொடுகிற எவனும் ஆக்கினைக்கு தப்பான். సామెతలు 6వ అధ్యాయం 21వ వాక్యములో పరస్త్రీని ముట్టువాడు శిక్షా విధికి లోబడకుండా పోడు. You know what is the punishment for that? அப்படிப்பட்டதான பாவத்திற்கு தேவன் விதிக்கும் தண்டனை இது தெரியுமா? అట్టి కార్యమునకు దేవుని శిక్ష ఫలము ఏమో తెలియనా? Proverbs 7:23, till a dart strike through his liver, and as a bird hasteth to the snare, and knoweth not that it is for his life. நீதிமொழிகள் 7ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழுந்து தீவிரிக்கிறது போலும் அவளுக்கு பின்னே போனான், அம்பு அவன் ஈரலை பிளந்தது. సామెతలు 7వ అధ్యాయం 23వ వాక్యములో ఉరి యొద్దకు పక్షి త్వరపడినట్లును వాని గుండెను అంబు చీల్చు వరకు దాని వెంటనే పోవును. Let me plainly, down to earth terms, let me tell from the word of God. If a person will touch somebody with a wrong intention, word of God says the pain for that person will be for all life, and the pain will be like a dart or an arrow piercing the heart. பிரியமானவர்களே, நான் இந்த காரியத்தை piercing the liver. பிரியமானவர்களே, இந்த காரியத்தை நான் தெள்ளம் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். தரை மட்டம் தாழ்த்தி அப்படியே எடுத்து சொல்ல விரும்புகிறேன். தவறான நோக்கத்தோடு எதிர்ப்பாளரை யாராவது தொடுவோம் என்றால், யாராவது இப்படிப்பட்ட பாவத்திற்கு இடம் கொடுப்போம் என்றால், பாவம் அதனுடைய விளைவு தேவனுடைய தண்டனை கொண்டு வந்து ஒரு அம்பு அவனுடைய ஈரலை பாய்ச்சுகிறது போல தேவனுடைய தண்டனை வரும். ప్రియులారా, దేవుని వాక్యం యొక్క సత్యమును నేను చెప్పుచున్నాను. పరస్త్రీలను ఎవడైనా ముట్టిన ఎడల వానికి లభించినట్టు శిక్ష ఫలం ఏమిటంటే ఒక అంబు బాణం అనేది హృదయములో గుచ్చుకున్నట్లుగా వెళ్ళను. And Proverbs 9:18 says, such people will be in the depths of hell, or in the deepest place, the hottest place of hell they will be. நீதிமொழிகள் 9ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே அப்படிப்பட்டவருடைய இடம், அவர்களுடைய விருந்தாளிகள் நரக பாதாளங்களில் கிடக்கிறார்கள், நரகத்திலும் ஆழமான பாதாளத்திலே அவர்கள் கிடப்பார்கள். సామెతలు 9వ అధ్యాయం 18వ వాక్యములో అటువంటి వారు వెళ్ళు స్థలమేదనగా ప్రేతలుండునట్టి పాతాళ కూపములోనికి వెళ్ళుదురు. That's why Saint Paul says in 1 Corinthians 7:1, it is better not to touch a woman. ஆகையால் தான் 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே ஸ்திரீயை தொடாமல் இருப்பது நல்லது என்று பவுல் பேசுகிறார். కాబట్టి 1 కొరింథీ 7వ అధ్యాయం 1వ వాక్యములో పౌలు వ్రాయుచున్నాడు, స్త్రీని ముట్టకుండుట మనుషునికి మేలు. By the way, let me add, this is not connected with the married life and married family. I am telling about a person touching a stranger. பிரியமானவர்களே, இதை பற்றி நான் சொல்லுகிறது நீங்கள் தவறாக புரிந்து கொண்டு விவாகத்துக்கு விரோதமாக பேசுகிறோம் என்று யோசிக்க கூடாது. இது விவாகத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு தீய நோக்கத்தோடு உள்ளதான காரியத்தை பற்றியே நான் பேசுகிறேன். ప్రియులారా, ఈ కార్యములను చెప్పుట వలన మేమేదో వివాహములకు విరోధముగా మాట్లాడుతున్నామని అనుకునవద్దు. వివాహ బాంధవ్యములకు అన్ని వేరుగా చేయనటువంటి కార్యములనే ఖండించున్నాము. D.L. Moody, a great saint who lived a century, 1.5 centuries ago, says a person who does such sin how to repent all his life. பிரியமானவர்களே, கிட்டத்தட்ட 150 வருஷங்களுக்கு முன்பதாக ஊழியம் செய்த ஒரு பிரபலமான கிறிஸ்தவ ஊழியக்காரராகிய D.L. மூடி என்பவர் இப்படிப்பட்ட பாவங்களை செய்தவர்கள் ஒரு முறை மட்டுமல்ல வாழ்நாள் முழுவதும் அவள் மனம் திரும்பிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார். D.L. మూడి అనే భక్తుడు
150 సంవత్సరములకు ముందుగా జీవించిన ఆయన చెప్పుచున్నాడు, ఇటువంటి పాపములో పడిన వారు తమ జీవితాంతం వరకు బాధపడుతూనే ఉండవలనని. Definitely for such people fear of death will haunt. நிச்சயமாகவே இப்படிப்பட்டவர்களுக்கு மரண பயம் பீடி பிடிக்கும். నిశ్చయముగా అతి నిశ్చయముగా ఇటువంటి వారిని మరణ భయం అనేది పీడించుతూనే ఉండను. It is true, in the modern world we are living in a very permissive society, but beloved ones, heaven and earth shall pass away, but my word shall never pass away. இந்த நவீன உலகத்திலே எல்லாவற்றையும் செய்ய எல்லாருக்கும் அனுமதி உண்டு என்றாலுமோ பிரியமானவர்களே, வானமும் பூமியும் ஒழிந்து போகும், கர்த்தருடைய வார்த்தையோ என்னென்றைக்கும் நிலைத்திருக்கும். ఈ నాగరికతతో ఉన్న లోకములో ఇవన్నీ సాధారణముగా తలంచబడవచ్చును, అయితే దేవుని యొక్క వాక్యము ఆకాశము భూమి గతించినను దేవుని వాక్యము గతించబోదు. You may hide so many sins from your wife, but remember, Bible says your prayers will not be answered. உன்னுடைய பாவங்களை உன்னுடைய மனைவிக்கு சொல்லாமல் நீ மறைத்து வைத்திருக்கலாம் என்றாலுமோ உன்னுடைய ஜெபங்கள் தேவனுக்கு அருவருப்பு என்றும் தேவனுடைய ஜெபங்களை கேட்க மாட்டா என்றும் வசனம் சொல்லுகிறது. నీవు చే పాపములను నీ భార్యకే బయల్పరచకుండా ఉండవచ్చును, వాక్యము చెప్పుచున్నది నీ ప్రార్థనలు ఆలకించబడవని. Before your marriage or after your marriage such sins happened, unless you confess and ask forgiveness from your spouse, remember, your hearts will never be married. You may be legally married, but your spirits will not be married. நீங்கள் விவாகத்திற்கு முன்னதாகவோ விவாகத்திற்கு பின்னாகவோ இப்படிப்பட்ட பாவங்களிலே ஈடுபட்டு இருப்பீர்கள் என்றால் அவைகளை நீங்கள் அறிக்கை செய்து துணைவன் துணைவியோடு மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகாவிட்டால் சட்ட பிரகாரமாக நீங்கள் விவாகமாக இருக்கலாம். உங்களுடைய இருதயங்கள் உங்களுடைய ஆவிகள் ஒரு மெய்யான விவாகத்திலே பிரவேசிக்காது. మీ వివాహమునకు ముందుగానో వివాహమునకు తరువాతనో మీరు ఇటువంటి చేసి మీ యొక్క జీవిత భాగస్సులతో వాటిని ఒప్పుకోలుగా చేయకపోతే మీరు శారీరకముగా చట్టపూర్వకంగా వివాహమై ఉండవచ్చును, అయితే మీ ఆత్మలలో ఇమిడి ఉండలేరు. Because of the shortage of time, all the verses I don't want to read, but the relevant portions I will read. நேரம் குறுகினபடினாலே எல்லா வசனங்களையும் சொல்ல நேரம் இல்லை. இதற்கு நெருங்கிய சம்பந்தமுள்ள சில வசனங்களை மட்டும் சொல்லி செல்ல விரும்புகிறேன். అన్ని వాక్యములు చెప్పడానికి సమయం లేదు, మిక్కిలి అవసరమైన వాటిని మాత్రమే చెప్పబోతున్నాను. In 1 Peter 3 verse 7 and 8 we read, likewise ye husbands dwell with them according to knowledge, giving honor unto the wife, lest your prayers be not hindered. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 7ஆம் 8ஆம் வசனங்களிலே நாம் பார்க்கிறோம், அந்தபடி புருஷர்களே மனைவியானவள் பலவீன பாண்டமாயிருக்கிறபடியினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடைய வாழுங்கள். 1 పేతురు 3వ అధ్యాయము 7వ వాక్యములో, అటువలే పురుషులారా జీవమును కృపావరములో మీ భార్యలు మీతో పాలువై ఉన్నారని ఎరిగి బలహీనమైన గతములని భార్యలను సన్మానించుడి. Finally be all of one mind. 8ஆம் வசனம், மேலும் நீங்கள் எல்லோரும் ஒரு மனப்பட்டவர்களாய் இருங்கள். 8వ వాక్యము, తుదకు మీరందరూ ఏక మనస్కులై ఉండుడి. If your spirits are divided and wife has her own hidden sins which she has not confessed to the husband has some hidden sins which he has not confessed to the wife, you may be living under one roof. Remember, before God, in your spirits are not married. பிரியமானவர்களே, இப்படிப்பட்டதான காரியங்களை குறித்து ஜாக்கிரதையாக இருங்கள். மனைவியும் புருஷனும் என்கிறதான விஷயத்திலே புருஷனிடத்தில் மனைவி தன்னுடைய ரகசிய பாவங்களை அறிக்கை செய்யாமல் இருந்தால், புருஷன் மனைவியிடத்திலே தன்னுடைய ரகசிய பாவங்களை அறிக்கை செய்யாவிட்டால் ஒரே கூரையின் கீழ் இருப்பீர்கள். தேவனுக்கு முன்பாக சொல்லுகிறேன், உங்களுடைய ஆவிகள் விவாகத்திலே இணைந்திருக்காது. ప్రియులారా, ఈ కార్యములను జ్ఞాపకం చేసుకోనండి. ఒకే కప్పు కింద ఉన్నటువంటి భార్య భర్తలు వారి యొక్క తప్పిదములను ఒకరితో ఒకరు ఒప్పుకోలు చేసుకోకపోతే వారి ఆత్మలు ఇమర్చబడిన వారుగా ఏకముగా జీవించలేరు. Of course, if you are not wise enough in dealing in that matter, you can see and consult a matured servant of God. Then the servant of God will give you advice how to confess,
when to confess, how to prepare the heart of the spouse for that. இந்த காரியங்களிலே எப்படி செய்ய வேண்டும் என்பதான ஞானம் உங்களுக்கு இல்லை என்றால் நல்ல அனுபவம் உள்ள மூத்த ஊழியக்காரர்களை அணுகுங்கள். அவர்கள் உங்களுக்கு புத்திமதி சொல்லித் தருவார்கள். உங்களுடைய துணைவியார் இவரிடத்தில் எப்பொழுது என்றைக்கு இவைகளை சொல்ல வேண்டும் என்றும் அவர்களை பக்குவப்படுத்துவதான விஷயத்திலே ஊழியக்காரர்கள் ఉదவி செய்வார்கள். ఇటువంటి కార్యములను సరి చేసుకొనవలనంటే ఒప్పుకోలు చేయవలనంటే కొద్దిగా ఆత్మీయతలో ఎదిగినట్టు దైవ సేవకులను సహకరించండి. వారు ఎప్పుడు ఏ విధముగా వీటిని సరి చేయవలనో ఆలోచన చెప్పుదురు. We already read, if you are not of one mind, if you are not united, Bible very clearly says your prayers will be hindered. நீங்கள் இசைவாய் இணைக்கப்பட்டு ஒரு மனதாய் இராவிட்டால் உங்களுடைய ஜெபங்களுக்கு தடைகள் உண்டாகும். మీరు ఏక మనస్కులుగా ఐక్యము కలిగి ఉండకపోతే ప్రార్థనలకు ఆటంకము కలుగును అని వాక్యం చెబుతున్నది. As long as you have unconfessed sins in your life, fear will be haunting you. அறிக்கை செய்யாத பாவங்கள் இருக்கும் என்றால் பயம் உங்களை பிடித்துக் கொள்ளும். ఒప్పుకోలు చేయనట్టి పాపములు మీలో ఉంటే భయము మిమ్మలను పీడించుతూనే ఉండును. That fear may appear in various ways. அந்த பயம் பல விதங்களிலே உங்களுக்குள் வெளிப்படும். ఆ భయము పలు విధములుగా బయలుపడుచూ ఉండును. You may say, I have fear about traveling. எனக்கு பிரயாணத்தை பற்றிய பயம் உண்டு என்று சொல்லுவீர்கள். ప్రయాణం చేయటం గురించిన భయం నాకున్నదనవచ్చును. About fear about water, they cannot touch water. சில அப்படிப்பட்டவர்கள் எனக்கு தண்ணி பக்கமே போக முடியாது, தண்ணியை கண்டால் பயம் என்று சொல்லுவார்கள். నీళ్లను గురించిన భయము కొంతమందికి ఉండును. But the root is, when we trace it right down, there is something unclean in the heart. இந்த பயங்களுக்கெல்லாம் வேர் எங்கே இருக்கிறது என்பதை தேடி கண்டுபிடிக்க போவோம் என்றால் அறிக்கை செய்யாத பாவம் இருதயத்தில் இருக்கிறது என்று அர்த்தம். ఈ భయములన్నిటికీ వేరు ఎక్కడున్నది అని అడిగితే ఒప్పుకోలు చేయనటువంటి పాపమే దానికి కారణము. Once a child of God, he only ate a piece of cake which had alcoholic some portion. ஒரு முறை ஒரு தேவனுடைய பிள்ளை தான் உண்டதான அந்த கேக்கிலே ஏதோ கொஞ்சம் மதுபானம் சேர்த்து செய்திருக்கிறாள். அதை ஒரு முறை அவர் கொஞ்சம் கடித்து புசித்தார், அவ்வளவுதான். ఒక దేవుని బిడ్డ ఒకసారి మద్యపానములో ముంచబడినట్టు ఒక కేకు ముక్కను తిని ఉన్నాడు. That night he had a dream. அன்று இரவு அவருக்கு ஒரு சொப்பனம் உண்டானது. ఆ రాత్రి ఆయన ఒక కల కన్నాడు. He was going to heaven and there was a customs in the border, and customs officers asked to open the bag and found out a liquor bottle, and customs officer told, your place is that prison, go there. இவர் அன்று இரவு சொப்பனத்திலே இவர் பரலோகத்திற்கு எடுத்து செல்லப்படுவதாக சொப்பனம் கண்டார். போகிற வழியிலே சுங்க இலாக்கா அதிகாரிகள் அங்கு இருந்து ஒவ்வொருவரையும் தடை செய்து பரிசோதித்து பார்த்து இவருடைய பெட்டியை திறந்து அங்கே மதுபான புட்டி ஒன்றை எடுத்து அதை பார்த்தவுடனே இடத்தில் சொன்னார்கள், உனக்கு இங்கு போக முடியாது, உன்னுடைய இடம் அந்த காவல் அறை என்று அனுப்பினார்கள். కలలో ఆయన పరలోకమునకు వెళ్ళుచున్నప్పుడు అక్కడ ఒక ఎక్సైజ్ అధికారులను సంధించవలసిన సందర్భం. వాళ్ళు ఆయన బ్యాగ్ ను తెరిచి చూస్తే సారాయి సీసా దాంట్లో ఉన్నది. దాని కారణముగా నీ స్థలము నరకం, వెళ్ళు అని చెప్పారు. He was shocked and got up out of the bed. The first thing that he did, the remaining cake he took out and threw into the dustbin. அவர் சொப்பனம் கண்டு எழுந்தவுடனே அதிர்ச்சி அடைந்தவராக பயந்து போய் உடனடியாக போய் மீதி இருக்கிறார் அந்த கேக்கு துண்டை எடுத்து வீசி எறிந்து விட்டார். ఆయన ఈ కలను కన్నప్పుడు వెంటనే లేచాడు, మేలుకొని లేచాడు, వెళ్ళి మీది ఉన్నటువంటి మిగిలి ఉన్న ఆ కేకు ముక్కను పారేశాడు. Our God is a holy God. நம்முடைய தேவன் பரிசுத்தமான தேவன். మన దేవుడు పవిత్రుడైన దేవుడు. And God wants his people to be holy people. நம்முடைய ஜனங்கள் பரிசுத்த ஜனமாய் இருக்க வேண்டும் என தேவன் வாஞ்சிக்கிறார். తన జనులు పరిశుద్ధులుగా We ఉండగోరుచున్నారు. are a chosen generation. நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதான சந்ததி, మనము ఏర్పరచబడిన A జనులము, royal priesthood. ராஜரீக ஆசாரிய கூட்டம், రాజరికమైన యాజక A సమూహము, holy nation. பரிசுத்த ஜாதியா, పరిశుద్ధమైన జాతి A వారము, peculiar people. விசேஷித்த ஜனம், మనము దేవునికి విశేషమైన జనులము, Delivered from darkness and brought into the marvelous light to show forth his good deeds. இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி ஆச்சரியமான ஒளி நிலத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக தேவன் நம்மை பரிசுத்த ஜாதியாராக தெரிந்தெடுத்திருக்கிறார். చీకటి శక్తులలో నుండి విడుదల చేసి
ఆశ్చర్యకరమైన వెలుగులోనికి తెచ్చి ఉన్నాడు. ఎందుకంటే ప్రభువు యొక్క మంచి కార్యము సత్కార్యములను ప్రకటించుటకు గాను. We already heard from the word of God, fear and forgiveness, they go together. ஏற்கனவே வசனத்திலே கண்டோம், பயம் மன்னிப்பு இவைகள் இரண்டும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்படுத்தப்பட்டன. వాక్యములో చూసి ఉన్నాము, భయము క్షమాపణ అన్నవి ఒకదానితో ఒకటి ఐక్యముగా వెళ్ళను. If you cannot forgive somebody, definitely you will have fear of death. உனக்கு யாராவது மற்றொருவரை மன்னிக்க முடியவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையிலே முடிவிலே மரண பயம் உன்னை பிடிக்கும். నీవు ఎవరినైనా క్షమించలేని స్థితిలో ఉన్నావా, నిన్ను మరణ భయం అనేది పీడిస్తూనే ఉండను. For example, look at Joseph's brothers. Joseph's brothers hated him, and we read in chapter 50 Genesis that brothers were afraid of Joseph. உதாரணமாக யோசேப்புடைய சரித்திரத்தை எண்ணி பாருங்கள். யோசேப்புடைய சகோதரர்கள் யோசேப்பை முகாந்திரம் இல்லாமல் பகைத்தார்கள். ஆதியாகமம் 50ஆம் அதிகாரத்துக்கு வந்து பார்த்தால் யோசேப்புக்கு ஒன்றுமல்ல, மற்ற சகோதரர்களுக்கு பயம் பிடித்தது. యోసేపు యొక్క జీవితమును చూడగా ఆదికాండము 50వ అధ్యాయములో కారణము లేకుండా యోసేపు సహోదరులు ఆయనను ద్వేషించున్నారు కాబట్టి భయము వారిని పట్టుకొనెను. King Saul hated David, and the Bible says Saul was afraid of David. சவுல் ராஜா தாவீதை பகைத்தான். வேதம் சொல்லுகிறது சவுலுக்கு பயம் பிடித்தது. సౌలు దావీదును ద్వేషించెను. వాక్యములో ఏమి రాయబడి ఉన్నది? భయము చేత సౌలు పీడించబడ్డాడు. Dear child of God, if you cannot forgive someone, remember, you will have constant fear in you. You may not show it, but deep down in your heart, your conscience will be dictating fear, fear, fear. அருமையான தேவனுடைய பிள்ளையே, மற்றவர்களை நீ மன்னிக்காமல் நீ அவைகளை பற்றிய குறைகளை உள்ளத்திலே வைத்திருப்பாய் என்றால் ஒருவேளை வெளிப்படையாக நீ ஒன்றும் காட்ட மாட்டாய். உள்ளத்துக்குள்ளே ஒரு பயம் இருக்கும். உன்னுடைய மனசாட்சி அவரை பார்க்கும் பொழுது எப்பொழுது பார்த்தாலும் பயம் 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 என்றே பேசிக் கொண்டிருக்கும். ప్రియులారా, ఇతరులను క్షమించినటువంటి కార్యములు మీ జీవితంలో ఉన్న ఎడల బాహ్యముగా బయలుపరచకపోయినప్పటికీ మీ అంతరంగంలో భయం భయం భయముతో వణుకుచూ ఉందరు. In 1 John chapter 4:18 says, fear has got torment, perfect love casteth out fear. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே அன்பிலே பயமில்லை, பூர்ண அன்பு பயத்தை புறமே தள்ளும், பயமானது வேதனை உள்ளது என்று பார்க்கிறோம். 1 యోహాను 4వ అధ్యాయములో పూర్ణ ప్రేమయందు భయము లేదు, ప్రేమన్నది భయమును త్రోసివేయనని వ్రాయబడి ఉన్నది. Perfect love will cast out all fear. பூர்ண அன்பு பயத்தை புறமே தள்ளிவிடும். పరిపూర్ణ ప్రేమ భయమును తోసివేయును. This perfect love is Calvary's love. இந்த பூர்ண அன்பு கல்வாரி அன்பே. ఈ పరిపూర్ణమైన ప్రేమ కల్వారి ప్రేమ. I want to tell you, ever since I started meditating about Calvary's love, I realize my shortcomings, drawbacks, failures, how far away I am from the love of Jesus. என்றைக்கு நான் முதலாவதாக கல்வாரியுடைய அன்பை தியானிக்க ஆரம்பித்தேனோ அன்று முதற்கொண்டு என்னுடைய சொந்த வாழ்க்கையில் இருக்குதான என்னுடைய பிழைகள், குறைகள், தவறுதல்கள், மீறுதல்கள், நான் கர்த்தருடைய அளவுக்கு எவ்வளவு பின்தங்கி இருக்கிறேன் என்பதை பற்றிய ஒரு மெய்யான உணர்வு என்னுடைய உள்ளத்திற்குள் வந்தது. నేను ఎప్పుడైతే కల్వారి ప్రేమను ధ్యానించుటకు ప్రారంభించున్నానో అప్పటి నుండి నా జీవితంలో ఉన్న కొరతలు, నా జీవితంలో ఉన్న తప్పిదములను గుర్చిన ఒక గొప్ప పశ్చాత్తాపం నాలో కలుగుతూనే ఉండెను. Let me show one verse about Calvary's love. கல்வாரி அன்பை பற்றி ஒரே ஒரு வசனம் விமர்சித்து காட்ட விரும்புகிறேன். కల్వారి ప్రేమను గురించి నిరూపించుటకు ఒకే ఒక వాక్యమును చూపగోరుచున్నాను. Very recently, only just a couple of days ago only, my spiritual eyes were open to see this wonderful verse. வெகு அண்மையிலே, ஏன் சில நாட்களுக்கு முன்பாக தான் இப்படி ஒரு வசனம் உண்டு என்பதை நான் விளங்கத்தக்கதாக என்னுடைய ஆவிக்குரிய மனக்கண்களை தேவன் திறந்தார். ఒక 2 దినములకు ముందుగానే ఇటువంటి అద్భుతమైన వాక్యమును గ్రహించుటకు గాను దేవుడు నా మనోనేత్రములను తెరచి ఉన్నాడు. Psalm 69 verse 4. 69ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். కీర్తన 69 4వ వాక్యము. நிமித்தமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறார்கள். வீணாக எனக்கு சத்துருக்களாகி என்னை சங்கரிக்க வேண்டும் என்று இருக்கிறவர்கள் பலத்திருக்கிறார்கள். நான் எடுத்துக்கொள்ளாததை நான் கொடுக்க வேண்டியதாயிற்று. They that hate me without a cause
more than the hairs of mine head. They that would destroy me, being mine enemies wrongfully, are mighty. Listen then. Then I restored that which I took not away. நிமித்தமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறார்கள். வீணாக எனக்கு சத்துருக்களாகி என்னை சங்கரிக்க வேண்டும் என்று இருக்கிறவர்கள் பலத்திருக்கிறார்கள். முடிவை கவனித்து பாருங்கள். நான் எடுத்துக் கொள்ளாததை நான் கொடுக்க வேண்டியதாயிற்று. నిర్నిమిత్తముగా నా మీద పగపట్టిన వారు నా తల వెంట్రుకల కంటే విస్తారముగా ఉన్నారు. చివరగా చూడండి, నేను దోచుకున్న దానిని నేను ఇచ్చుకొనవలసి వచ్చెను. Listen, how can you restore what you have not taken away? கவனித்து பாருங்கள். நீங்கள் எடுக்காததை நீங்கள் எப்படி திரும்ப கொடுக்க முடியும்? మీరు దోచుకొనని దానిని ఏ విధముగా ఇవ్వగలరు? తలంచండి. This is spoken about Jesus. இது இயேசுவை பற்றி பேசப்பட்ட வார்த்தைகள். ఇది యేసును గురించి చెప్పబడిన కార్యం. He restored that which he did not take away. இயேசு எடுத்துக் கொள்ளாததை திரும்ப கொடுத்தார். యేసు దేనిని దోచుకొనలేదు, దానిని తిరిగి ఇచ్చి ఉన్నాడు. The devil took away your health, your peace, your joy, your love, and so many good things. பிசாசானவன் உன் ஆரோக்கியத்தையும் உன் சமாதானத்தையும் உன் சந்தோஷத்தையும் உன்னுடைய பல நல்ல காரியங்களை எல்லாம் அவன் கொள்ளை கொண்டு அவன் எடுத்துக்கொண்டு போனான். సాతానుడు నీ యొక్క ఆరోగ్యమును, నీ యొక్క ఆస్తులను, నీ సమాధానమును, సంతోషమును, ఎన్నో కార్యములను దోచుకొని పోయి ఉన్నాడు. But Jesus restored health, and he is restoring health and peace, joy, love, etc. ஆனாலும் இயேசுவோ தான் எடுத்துக் கொள்ளாததை நமக்கு ஆரோக்கியமாக, அன்பாக, சமாதானமாக, சந்தோஷமாக இயேசு திரும்ப கொடுத்து கொண்டே இருக்கிறார். యేసు ప్రభు అయితే దోచబడినట్టు మన యొక్క ఆరోగ్యమును, ఆశీర్వాదములను, సంతోష సమాధానమును తిరిగి ఇచ్చుచున్నాడు. It is very interesting to see from this verse, for whom did Jesus restore that he took not away? இயேசு தான் எடுத்துக் கொள்ளாததை யாரிடத்தில் திரும்ப கொடுத்தார் என்று யோசித்து பாருங்கள். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். తాను తీసుకొన్నట్టు దానిని యేసు ప్రభు ఎవరికి ఇచ్చుచున్నాడు? తలంచి చూడండి. The people who hated him, to them he restored what he took not away. நிமித்தமில்லாமல் காரணமில்லாமல் தன்னை பகைத்தார்களே, அவர்களுக்கு இடத்திலிருந்து தான் எடுக்காததை அவர் திரும்ப கொடுத்திருக்கிறார். నిర్నిమిత్తముగా తన మీద పగపట్టిన వారి యొద్ద దోచుకున్నట్టు కార్యములను ఆయన తిరిగి ఇచ్చుచున్నాడు. This is Calvary's love we must follow. நாம் பின்பற்ற வேண்டியதான கல்வாரி அன்பு இதுதான். ఇదే కల్వారి ప్రేమ. దీనిని మనం వెంబడించవలెను. If somebody is hating you, it's because the devil took away the love from that person. யாரோ ஒருவர் உன்னை பகைக்கிறார் என்று நீ உணர்கிறாயா? காரணம் என்ன தெரியுமா? உன்னை நேசிக்க முடியாதபடிக்கு அந்த நபருடைய உள்ளத்திலே இருக்கிறதான நேசத்தை పిశాసానవన్ కొల్లై కొండు పోయివిట్టాన్. ఎవరైనా నిన్ను ద్వేషించుచున్నారని తలంచుచున్నారా? కారణం ఏమిటంటే నిన్ను ప్రేమించకుండా దేవుని ప్రేమను ఆ వ్యక్తిలో నుండి సాతానుడు తీసివేస్తున్నాడు. If you have Calvary's love, you will restore love to him. You will love that person all the more. ஆனால் உனக்குள் கல்வாரி அன்பு இருக்கும் என்றால் நீ எடுத்துக் கொள்ளாததாகிய அந்த அன்பை நீ அவர்களுக்கு இலவசமாய் திரும்ப கொடுப்பாய். నీలో కల్వారి ప్రేమ ఉన్న ఎడల నీవు దొంగిలించినటువంటి కార్యం వలె దేవుని ప్రేమను వారి ఎడల నీవు చూపగలవు. If somebody is hating you, it's because the devil took away that love, and God wants you to restore that love by loving that person in a special way. ஒருவர் உன்னை பகைக்கிறார் என்றால் அவர் உன்னை நேசிக்காதபடிக்கு அவருடைய உள்ளத்தில் இருக்கும் நேசத்தை பிசாசானவன் கொள்ளை கொண்டு போய்விட்டான். ஆனபடியால் நீ எடுக்காததாகிய அந்த நேசத்தை நீ அவர்களுக்கு திரும்ப கொடுக்கும்படியாக விசேஷித்த நேசத்தினால் நீ அந்த நபரை நேசிக்க வேண்டும். మిమ్మల్ని ఎవరైనా ద్వేషించుచున్నారంటే మీ ఎడల ప్రేమ లేకుండానట్లు సాతానుడు దైవ ప్రేమను వారిలో నుండి తొలగించున్నాడు. కాబట్టి ఆ దొంగిలించబడిన కార్యం వలె మీరు వారికి తిరిగిచ్చువారుగా ఉండవలెను. You may ask, how is that possible? I will tell you an easy way. அது எப்படி சாத்தியம்? Of course, it's the Bible way.
அது எப்படி சாத்தியம் என்று நீங்கள் யோசித்தால் உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு லகுவான வழி சொல்லி தருகிறேன். అది ఏ విధముగా సాధ్యమని తలంచున్నారా? వాక్యము నుండి సులభమైన మార్గమును చూపుకోరుచున్నాను. Do you know what is the greatest sin in the world? உலகத்திலே எல்லா பாவங்களிலும் மகா பெரிய பாவம் எது தெரியுமா? లోకములో మిక్కిలి గొప్ప పాపము ఏమిటో తెలియనా? If you know what is the greatest sin in the world, then you will see the importance of that sin. எல்லா பாவங்களிலும் பெரிய பாவம் இதுதான் என்பதை நீ விளங்கிக் கொள்ளுவாய் என்றால் அதனுடைய முக்கியத்துவத்தை நீ உணருவாய். పాపములలో గొప్ప పాపము ఇదే అని మీరు గ్రహించితే ఆ పాపమును గురించి జాగ్రత్త పడగలరు. If we have to know what is the greatest sin, then we should know what is the greatest commandment of God, and breaking that commandment is the greatest sin. மகா பெரிய பாவம் என்ன என்பதை விளங்க வேண்டும் என்றால் தேவனுடைய மகா பெரிய பிரமாணம் என்ன என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த மகா பெரிய பிரமாணத்தை மீறுவதே மகா பெரிய பாவமாகும். గొప్ప పాపము ఏమిటని తెలుసుకున్నట్టుకు గాను గొప్ప ఆజ్ఞ ఏమిటని గ్రహించాలి. దానిని అతిక్రమించితేనే ఆ పాపమును గురించిన గ్రహింపు మనకు కలుగును. In Matthew 22 verse 37 and 38 we read, Jesus said unto him, Thou shalt love the Lord thy God with all thy heart and with all thy soul and with all thy mind. This is the first and great commandment. மத்தேயு 22ஆம் அதிகாரம் 37ஆம் 38ஆம் வசனங்கள். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கட்டளை கற்பனை. మత్తయి సువార్త 22వ అధ్యాయములో ప్రభు చెప్పుచున్నాడు, నీ దేవుడైన యెహోవాను నీ పూర్ణ హృదయముతోను పూర్ణాత్మతోను పూర్ణ మనసుతోను ప్రేమించవలెను. ఇదే ముఖ్యమైన మొదటి ఆజ్ఞ. So the greatest commandment is loving God with all heart. If that is so, the greatest sin is not loving God with all our heart. பிரதான கற்பனை முழு இருதயத்தோடும் தேவனிலே அன்பு கூறுவது என்றால் பிரதான பாவம் தேவனிலே அன்பு கூறாமல் இருப்பதே. ప్రధానమైన ముఖ్యమైన ఆజ్ఞ దేవుణ్ణి ప్రేమించటము అంటే మొదటి ముఖ్యమైన పాపం ఏమిటంటే ఆయనను ప్రేమింపకుండా ఉండటమే. Dear children of God, solution for all human problems is loving God with all our heart. பிரியமானவர்களே, மனு குலத்திற்குள் இருக்கிறதான சகல பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு நிவாரணம் உண்டு. அது என்னவெனில் முழு இருதயத்தோடும் தேவனில் அன்பு கூறுவதே ஆகும். ప్రియులారా, మనుషుల యొక్క సమస్యలన్నిటికీ పరిష్కారం ఉన్నది. ఏమనగా పూర్ణ హృదయముతో దేవునిని ప్రేమించుటయే. Our love should be pure love, holy love, undefiled love. நம்முடைய அன்பு தூய்மையான பரிசுத்தமான கலங்கம் அற்ற ஒரு தூய்மையான அன்பாக இருக்க வேண்டியது அவசியமாகும். మన యొక్క ప్రేమ అన్నది పవిత్రమైనదిగాను నిష్కళంకమైనదిగా ఉండవలెను. Some people will ask, in this TPN church, why you are too strict about gold, wearing gold? Those who want to wear gold, why don't they wear it? சிலர் எங்களிடத்தில் எங்களை பற்றி பேசுகிறது உண்டு. இந்த டிபிஎம் சபையிலே ஏன் இந்த தங்கம் அணிகிறதை பற்றி இவ்வளவு அடிக்கடி உணர்த்தி பேசுகிறீர்கள்? ஜனங்கள் தங்கம் அணிந்தால் என்ன என்று கேட்கிறார்கள். కొంతమంది మనలను ప్రశ్నిస్తున్నారు, ఏమిటంటే టీపీఎం సంఘములో బంగారమును ధరించుటను గురించి ఎందుకు మీరు ఇంత ఖండితముగా ఉన్నారని. If you love gold, one thing is sure, you cannot love God with a pure heart. Your heart is defiled. தங்க ஆபரணங்களை நீ நேசிக்கிறாய் என்றால் உன்னுடைய அன்பு தேவன் பேரில் தூய்மையான அன்பாய் இராது. நீ தேவனை முழுமையாய் நேசிக்கவில்லை என்று அர்த்தமாகும். నీవు బంగారమును ఆభరణముగా ధరించుకొని వారుగా ఉంటే దేవునిని పవిత్రమైన ప్రేమతో ప్రేమించలేరు. If you love wearing gold, one thing is sure, you will not walk in the street of gold in New Jerusalem. தங்க நகைகளை அணிவது உனக்கு அவ்வளவு இஷ்டம் என்று சொல்லி நீ அணிந்து கொண்டு இருப்பாய் என்றால் ஒரு காரியம் நிச்சயம், தேவனுடைய பரிசுத்த நகரமாகிய அந்த எருசலேமிலே பொன்தள வீதிகளிலே நீ நடக்க மாட்டாய். బంగారపు ఆభరణములను గూర్చిన ప్రేమ మీలో ఉన్న ఎడల ఆ యొక్క బంగారు వీధులలో నడుచుటకు వీలు పడదు. Your love is divided, distracted,
and defiled. உன்னுடைய அன்பு பிரிந்த அன்பு, திசை திருப்பப்பட்ட அன்பு, அது தீட்டுள்ள ஒரு அன்பாக இருக்கிறது. నీ యొక్క ప్రేమనున్నది విభజించబడినదై అపవిత్రపరచబడినదై దోషము కలిగినదిగా మారును. Listen again, beloved ones. The greatest sin before God is breaking the greatest commandment, not loving God with all our heart. மறுபடியும் செவி கொடுத்து கேளுங்கள். தேவனுக்கு விரோதமாக செய்யப்படும் பெரிய பாவம் என்னவெனில், தேவனுடைய முதலாம் பிரதான கட்டளையாகிய தேவனிலே முழு இருதயத்தோடும் அன்பு கூறுகிறதை மீறுவதே பெரிய பாவமாகும். ప్రియులారా, చెవియొగ్గి వినండి. దేవునికి విరోధముగా చేయు గొప్ప పాపమేమనగా పూర్ణ హృదయముతో ఆయనను ప్రేమింపకుండా ఉండుటయే. From 1 Peter chapter 4 verse 8 we read, unless we love him, we will not know him. 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நாம் அவரிடத்தில் அன்பு கொள்ளாவிட்டால், அவரிடத்தில் அன்பாய் இராவிட்டால் அவரை புரிந்து அறிந்து கொள்ள மாட்டோம். మొదటి పేతురు 4వ అధ్యాయము 8వ వాక్యములో దేవునిని మనము సరిగా ప్రేమించకపోతే ఆయనను గూర్చిన గ్రహింపు కలిగి ఉండలేము. The more we love him, the more we know him. நாம் எந்த அளவுக்கு அவரிலே அன்பு கூறுகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய தேவனை நாம் அறிந்து கொண்டே இருப்போம். మనము ఎంతగా దేవునిని ప్రేమించుదుమో అంతగా ఆయనను ఎరుగగలము. I love him more and more. I love him more and more, and when I stand upon the shore I say more and more. Yeshua நேசிக்கிறேன், அக்காரையில் நான் என்றும் அவரை Beloved ones, do you love Jesus with all your heart? பிரியமானவர்களே, உங்களுடைய முழு இருதயத்தோடும் நீங்கள் இயேசுவில் அன்பு கூறுகிறீர்களா? ప్రియులారా, మీ పూర్ణ హృదయముతో యేసును ప్రేమించగలుగుతున్నారా? Perfect love casteth out all fear. பூரண அன்பு சகல பயத்தையும் புறம்பே தள்ளும். పూర్ణ ప్రేమ భయమును తొలగించును. Fear has torment. பயத்திற்கு வேதனை உண்டு. భయం అనేది పీడించుచూ ఉండును. Why do people take medicine, although every Christian knows, almost every Christian knows from the Bible, Jesus' death and stripes were for forgiveness and healing. உலகத்தில் உள்ள கிட்டத்தட்ட எல்லா கிறிஸ்தவர்களுக்குமே பரிசுத்த வேதாகமத்திலிருந்து இது நன்றாக தெரியும். இயேசு சிலுவையில் மரித்த பொழுது மனுஷனுடைய பாவங்களுக்காகவும் மனுஷனுடைய வியாதிகளுக்காகவும் இயேசு மரித்தார் என்று நன்றாக தெரிந்திருக்க ஏன் இன்னும் ஜனங்கள் மருந்து எடுக்கிறார்கள்? ప్రతి క్రైస్తవుడు వాక్యమును గ్రహించడం మూలముగా యేసు క్రీస్తు మరణించినది, ఆయన గాయములను పొందినది మన పాపములు క్షమించబడుటకును మన వ్యాధులు స్వస్థపడుటకై అని ఎరిగి ఉండగా ఎందుకు మందులకు వెళుతున్నారు? We all know so many patients die in the hands of the doctors with wrong medication or surgery or overdose or various other problems. ஆஸ்பத்திரியிலே அனுமதிக்கப்படுகிறதான எத்தனையோ நோயாளிகள் தவறான சிகிச்சை, தவறான மருந்து, அளவுக்கு மிஞ்சினதான மருந்துகள் எல்லாம் விளைவாக எத்தனையோ நோயாளிகள் ஆஸ்பத்திரிகளிலே செத்து போகிறாள் என்பதை பற்றி நமக்கெல்லாம் தெரியும் தானே. తప్పైన విధముగా మందులను వాడుట వలన, శాస్త్ర చికిత్సకు లోగవుట వలన ఎంతో మంది డాక్టర్ల చేత మరణించున్న విషయం మనకు తెలిసినదే. Most of the people take medicine because they have fear of death. எத்தனையோ பேர் மருந்து எடுப்பதனுடைய காரணம் மரிக்க பயம், மரண பயம் அவர்களுக்குள் உண்டு. చనిపోతామనే భయం వలనే అనేకులు మందులను వెదకి వెళుచూ ఉన్నారు. They are afraid after death, where am I going to go? அவர்களுக்குள் இருக்கிறதான பயம் என்ன தெரியுமா? நான் இப்பொழுது செத்து போனால் என்னுடைய மரணத்திற்கு பிறகு நான் என்ன செய்வேன், எங்கே போவேன்? నేను ఇప్పుడు చచ్చిపోతే నేను ఎక్కడికి వెళ్తాను, నా గతి ఏమిటి అనే భయం వారికి ఉన్నది. Beloved ones, in this meeting, the Holy Spirit is inviting us. My child, open your heart that I may fill your heart with my divine, undefiled, undivided love.
பிரியமானவர்களே, இதோ இந்த கூட்டத்திலே இந்த வேளையிலே பரிசுத்தாவியானவர் நம்முடைய மத்தியிலே திருவிழம் பெற்றுகிறார். என்னுடைய அருமையான பிள்ளையே, உன்னுடைய இருதயத்தை திறந்து நீ எனக்கு ஒப்புக்கொடு. அப்பொழுது என்னுடைய தூய்மையான களங்கமற்ற பிரிவில்லாத தெய்வீக அன்பை உன்னுடைய உள்ளத்திலே நான் ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். ఈ కూటములో పరిశుద్ధాత్ముడు సెలవిస్తున్నాడు, నా బిడ్డలారా మీ హృదయములను తెరవండి, నేను దైవికమైనట్టి పవిత్రమైన విభజించలేని నా దైవిక ప్రేమతో మీ హృదయములను నింపుదును. Based on the word of God, may I tell you that measurement or how to measure your love for Jesus. கர்த்தருடைய வேதத்தை அடிப்படையாக வைத்து உங்களிடத்தில் ஒரு காரியத்தை சொல்லித் தர போகிறேன். நமக்கு கர்த்தருக்குள் இருக்கிறதான அன்பு எவ்வளவு இருக்கிறது என்பதனுடைய அளவுகோலை எப்படி கண்டுகொள்வது? మనలో ఉన్నట్టి దైవ ప్రేమ యొక్క పరిమాణము ఎంతగా ఉన్నదో వాక్యమూలముగా తెలియజేయకోరుచున్నాను. It is shocking, but it is true based on the word of God. How much you love your worst enemy, that much only you love Jesus. பதில் உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடும் என்றாலும் அதுதான் சத்தியம். உனக்கு பிடிக்காத ஒரு சத்துருவை நீ எந்த அளவுக்கு நேசிக்கிறாயோ அந்த அளவுக்கு தான் நீ கர்த்தரை நேசிக்கிறாய். మీకు ఆశ్చర్యమును కలుగు చేయబడే ఒక వర్తమానం ఇది. ఏమనగా మీకు పట్టనటువంటి ఒక వ్యక్తిని ఎంతగా ప్రేమించున్నారో అంతగా దేవుని ప్రేమ మీలో క్రియ చేయను. Perfect love casteth out all fear. All means all. பூரண அன்பு சகல பயத்தையும், சகல என்ற வார்த்தையை யோசித்து பாருங்கள். எல்லா விதமான பயத்திலிருந்து பூரண அன்பு நம்மை விடுதலையாக்கும். పూర్ణ ప్రేమ అన్నది భయం అంతటినంటే మనలో ఉన్న భయం అన్నిటినీ తొలగించను. Think about your worst enemy on earth and see in your heart how much you honestly love that person. பூமியிலே உனக்கு பிடிக்காத ரொம்ப மோசமான ஒரு சத்ரு யாராவது இருந்தால் அவரை யோசித்து பார். அவருக்கு உன்னுடைய உள்ளத்திலே எந்த அளவுக்கு அன்பு உண்டு என்று நீயே உண்மையாய் நிதானித்துக்கொள். அந்த அளவுதான் நீ கடவுளை நேசிக்கிறாய். ఈ భూమి మీద మీకు పట్టనట్టి శత్రువు ఎవరన్నది తలంచమో ఆ వ్యక్తిని మీరు ఎంతగా ప్రేమించుదురో అంతగానే దేవుని ప్రేమ మీలో క్రియ చేయను. You go home and read Matthew chapter 25, the last judgment. We read this truth. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்திலே வீட்டுக்கு போய் வாசித்து பாருங்கள். இந்த சத்தியமாகிய நியாய தீர்ப்பை பற்றி தெளிவாக பார்க்கிறோம். మత్తయి సువార్త 25వ అధ్యాయం చివరి వాక్యములలో న్యాయ తీర్పును గూర్చిన సత్యం ఉన్నది. ఇంట్లోకి వెళ్లి చదువుకొని గ్రహించండి. Don't wait for the judgment day to be shocked. Oh, I didn't know there is a verse like that in the Bible. அந்த கடைசி நியாய தீர்ப்பு நாளிலே போய் ஆச்சரியப்பட்டு, ஐயோ பைபிள் இப்படி ஒரு வசனம் இருக்கதா, எனக்கு தெரியவே தெரியாதே என்று சொல்ல வேண்டாம். మీరు న్యాయ తీర్పు దినమందు ఆశ్చర్యపడిన వారై వాక్యములో ఇటువంటి సత్యం ఉన్నదా నేను ఎరుగలేదే అని మీరు అనుటకు వీలు పడదు. How much you have done to this least last person, you have done to me. இந்த பூமியிலே கடைசியாள் மிக சிறியவர்களாகிய இவர்களுக்கு நீ எதை செய்தாயோ அதையே நீ எனக்கு செய்தாய் என்று இயேசு சொல்லுகிறார். అల్పులైనట్టి వీరికి మీరేమి చేస్తున్నారు దానినే నాకును చేస్తున్నారు. The least, the last, the worst person in your understanding, what you have not done for that person, you have not done for Jesus. உன்னுடைய மனப்பான்மையிலே யாரை கடைசி ஆள் என்று யோசிக்கிறாயோ, சிறியவர் அற்பமாய் தள்ளப்பட்டவர் என்று யோசிக்கிறாயோ, அந்த ஆளுக்கு நீ செய்யாமல் விட்டது இயேசுவுக்கு செய்யாமல் விட்டதுக்கு சமமாகும். అత్యల్పమైన వ్యక్తికి, త్రోసివేయబడిన వ్యక్తికి నీవేమి చేయకుండా ఉన్నావో అదే కార్యమును యేసు ప్రభువు కూడా చేయలేని స్థితిగా That is what you read in your Bible, Matthew 25:45. No time to read. இப்பொழுது வாசிக்க நேரம் இல்லை. ஒவ்வொருவருடைய கையிலும் இருக்கதான வேதாகமத்திலே மத்தேயு 25ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்திலே உன் பைபிள் அப்படிதான் உனக்கு சொல்லித் தருகிறது. చదవటానికి సమయం లేదు. మత్తయి 25వ అధ్యాయం 45వ వాక్యములో మీ గ్రంథములో అది రాయబడి ఉన్నది. Some children of God are going to be shocked and will be shivering on the day of judgment. Even God will say, you hated me with a perfect hatred. Depart from me,
you workers of iniquity. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறவர்கள் சிலர் அந்த கடைசி நியாய தீர்ப்பின் நாளிலே தேவனுடைய முகத்துக்கு முன்பாக பயந்து அதிர்ச்சி அடைந்து போவார்கள். ஏனென்றால் தேவன் தன்னுடைய வாயை திறந்து சிறியவளாகி இவர்களுக்கு நீ செய்யாமல் இருந்ததை எனக்கு நீ செய்யவில்லை, அக்கிரமம் செய்யும் காரரே என்னை விட்டு அகன்று போ என்று இயேசு சொல்லுவார். ఈ దినమందు దేవుని బిడ్డలైనటువంటి వారు ఆశ్చర్యపడినట్టు సందర్భం రాబోతున్నది. అదేమిటంటే అత్యల్పులైన వారికి నీవు చేయనటువంటి కార్యం ఇదే కదా, కాబట్టి అతిక్రమము చేయవారులారా నా యొద్ద నుండి వెడలి పోండి అని ప్రభు చెప్పును. You may say, Lord, I loved you, I went to church, gave tithes, and I loved such and such person. But the Lord will say, you hated that particular servant of God. You hated that believer sitting in the last row. You hated that particular neighbor. That you hated me. நீ அன்றைக்கு இயேசுவிடத்தில் பதில் சொல்லும் பொழுது, இயேசுவே நான் கூட்டங்களுக்கு எல்லாம் போனேன், தசமாகம் எல்லாம் கொடுத்தேன், உம்மை நேசித்தேன் என்று ஒருவேளை நீ சொல்லுவாய். அப்பொழுது இயேசு அந்த குறிக்கப்பட்ட ஊழியக்காரனை காட்டி, நீ அவனை பகைத்தாய் அல்லவா, அந்த விசுவாசியை காட்டி, கடைசி வரிசையிலே உட்கார்ந்தாரே உன்னுடைய சபையிலே அந்த ஆளை காட்டி நீ அவரை பகைத்தார அல்லவா, உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரனை காட்டி சொல்லுவார், நீ அவனை பகைத்தாய் அல்லவா, இவர்களை பகைத்த பொழுது நீ என்னை பகைத்தாய் என்று இயேசு சொல்லுவார். ఆ దినమందు మీరు ప్రభువుతో చెప్పుదురు, ప్రభువా గుడికి నేను క్రమంగా వెళ్ళానే, నేను కానుకల క్రమంగా ఇచ్చానే అని చెప్పినప్పటికీ యేసు ప్రభు ఏమన్నాడు, ఆ చివరిలో ఉన్నటువంటి అత్యల్పుడైన విశ్వాసిని ఈ సేవకుణ్ణి నీవు ద్వేషించున్నావు కాబట్టి నీకు గతి కలిగినది అని చెప్పడు. What is the worst fear a person can have? ஒரு மனுஷனுக்கு பிடிக்க இருக்கிறதான மகா மோசமான பயம் எது தெரியுமா? ఒక వ్యక్తిని పీడించునట్టి మోసకరమైన భయము ఏమిటో తెలియనా? In Revelation 21:8 we read a list of people who will be going to the lake of fire. வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே அக்கினி கடலிலே இரண்டாம் மரணத்திலே தள்ளப்படுகிறதான ஒரு கூட்ட ஜனத்தினுடைய பட்டியல் அங்கு வாசிக்கிறோம். ప్రకటన గ్రంథము 21వ అధ్యాయం 8వ వాక్యములో నరకాగ్నికి వెళ్ళవట్టి వారి యొక్క జాబితా వ్రాయబడి ఉన్నది. But the first group mentioned there are the fearful, then only murderers and abominable and so witchcraft people come. First fearful. அந்த பட்டியலை வாசித்து பாருங்கள். முதல் வரிசை யார் தெரியுமா? பயப்படுகிறவர்கள். அதற்கு பிறகுதான் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் பில்லிசூனியக்காரர் என்றதான பெரிய பட்டியல் வருகிறது. முதலாவதாக பயப்படுகிறவர்கள். ఆ జాబితాను చూడండి. మొట్టమొదటిగా భయపడువారు, దానికి తరువాతనే విగ్రహారాధికులు, నరహంతకులు, వ్యభిచారులు ఉన్నది. This fearful is not fear about cats and dogs, it is fear about doing the will of God. இந்த பயப்படுகிறவர்கள் என்பது ஏதோ பூமியில இருந்த நாட்களில் நாயை கண்டால் பயம், பூனையை கண்டால் பயம், அந்த பயப்படுகிறவர்கள் அல்ல, தேவ சித்தம் செய்ய பயப்பட்டவர்களை பற்றி தான் இந்த வசனம் சொல்லுகிறது. భయపడువారంటే కుక్కలను పిల్లులను చూసి భయపడేవారు కాదు, దేవుని చిత్తమును చేయు విషయములో భయపడువారు. Some people, they don't want to give their heart to Jesus, afraid, will I be able to stay till the end? சிலர் தங்களுடைய இருதயத்தை இயேசுவுக்கு கொடுக்க பயம், கொடுத்தால் கடைசி வரைக்கும் நான் நிற்பேனோ என்கிறதான பயம் உண்டு. కొంతమందికి యేసు ప్రభువుకు తమ యొక్క హృదయములను అప్పగించుకున్న విషయంలో భయము, ఎందుకంటే చివరి వరకు నేను దీంట్లో ఉండగలనా అనే భయం. Some people know the truth of water baptism, but they have a fear of doing the will of God. சிலருக்கு தண்ணி ஞான ஸ்நானத்தை பற்றிதான சத்தியம் நன்றாக தெரியும், என்றாலும் தேவ சித்தம் செய்வதற்கு விஷயத்திலே பயப்படுகிறார்கள். మరికొందరికి నీటి బాప్టిజం అనే సత్యము బాగా తెలియను, అయినప్పటికీ వారు లోబడుటకు భయపడుచున్నారు. Some people have got a real calling to serve God, but they are afraid of doing the will of God. They are afraid to come to serve God. சிலருக்கு கர்த்தருடைய ஊழியத்திற்கு வர வேண்டும் என்கிறதான அழைப்பும் நிச்சயமும் உறுதியாய் உண்டு, என்றாலுமோ ஊழியத்திற்கு வருவதற்கு அவர்களுக்கு பெரிய பயம். మరికొందరికైతే దైవ సేవను కూర్చున్న పిలుపు, ప్రకటన అన్ని ఉన్నాయి, దేవుని సేవకు వచ్చుటకు భయపడుచు ఉన్నారు. Calvary's love, perfect love, casteth away all fear. கல்வாரி அன்பு, அந்த பூரண அன்பு சகல பயத்தையும் புறமே தள்ளும். కల్వారి ప్రేమ, సంపూర్ణమైన ప్రేమ భయమును తొలగించును. Do you know who is the worst person on the earth?
பூமியிலே இருக்கிறதான மகா மோசமான ஆள் யார் தெரியுமா? భూమి మీద ఉండినట్టు ముక్కిలే మోసకరమైన వ్యక్తి ఎవరో తెలియనా? It is not Osama bin Laden. அது ஒசாமா பின் லாடன் அவர் அல்ல மோசமான ஆள். ఒసామా బిన్ లాడెన్ కాదు మోసమైన వ్యక్తి. The worst person on earth is the one who got the best chance to serve the best person, the Lord Jesus Christ, and rejected it. பூமியில இருக்கிறதான மோசமான ஆள் மகா சிறந்தவராகிய மகா பெரிய தேவனுக்கு ஊழியம் செய்யும்படியான ஒரு நல்ல தருணம் உள்ளங்கை நெல்லிக்கனி போல கிடைத்தும் அதை மீறின மனுஷனே மகா மோசமான ஆள். దేవుని సేవించుటకు అవకాశము కలిగినప్పటికీ పిలుపు కలిగినప్పటికీ దానిని త్రోసివేయవాడే భూమి మీద కనబడినట్టు మోసమైన వ్యక్తి. Look at Judas Iscariot. யூதாஸ் இஸ்காரியத்தை கவனித்து பாருங்கள். யூதா இஸ்கரியோத்தன் చూడండి. He became the worst person on earth. பூமியிலே மகா மோசமான ஒரு மனுஷன் என்ற பெயரை பெற்று விட்டார். ఆయనే భూమి మీద మోసమైన వ్యక్తిగా మారి ఉన్నాడు. He had the best chance to serve the best person, the Lord Jesus, but he rejected it. மகா சிறந்த நபராகி இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறதான மகா பெரும் ஸ்லாக்கியத்தை அவன் பெற்றான். என்றாலும் அதை மீறி விட்டபடினாலே கேட்டின் மகன் என்ற பெயரை பெற்றான். అతి శ్రేష్ఠుడైనట్టు యేసు ప్రభువుకు సేవ చేసే ధన్యత లభించినప్పటికీ దానిని పోగొట్టుకొని మోసకరమైన వ్యక్తిగా మారాడు. Is there a worse person seated here? You got a clear calling to serve God, and the Lord is calling you and giving an opportunity. Are you rejecting and becoming the worst person on earth? கர்த்தருக்கு ஊழியம் செய்யும்படியான அழைப்பை பெற்று நல்ல தருணம் வாய்ப்பு இவைகள் எல்லாம் உனக்கு கொடுக்கப்பட்டும் இதோ இந்த நாட்களிலே அவருக்கு ஊழியம் செய்ய நீ வராமல் மறுதலித்து போகிறதான இந்த மண்டபத்திலே அப்படிப்பட்ட மோசமான ஆள் யாராவது உண்டோ? దేవుని సేవను కూర్చున్నట్టు ఉన్నతమైన ప్రకటన పొందిన వాడవై అవకాశము లభించినప్పటికీ వాటిని నిరాకరించుచు ఈ యొక్క హాల్లో కూర్చొని నీవును మోసకరమైన వ్యక్తిగా కనబడుతున్నావా? Beloved ones, the best person on earth, he got the best chance to serve the best person and got the calling, and he did. That is the best person. இந்த உலகத்தில் இருக்கிறதான சகல மனுவர்க்கத்தினரிலும் சிறந்த நல்ல மனுஷன் யார் தெரியுமா? நல்ல சிறந்த தேவனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யும்படியாக சிறந்த வாய்ப்பு தன்னுடைய பக்கத்தில் வந்த பொழுது அதை கைவசமாய் எடுத்துக்கொண்டு அவருக்கு ஊழியம் செய்கிறவனே பூமியிலே சிறந்த மனுஷன். ఈ భూమి మీద చాలా మంచి వ్యక్తి ఎవరంటే సేవ నిమిత్తమైన ఉన్నత పిలుపును కలిగి మంచి అవకాశములను పొంది వాటిని సద్వినియోగపరచుకుని వాడే ఈ భూమి మీద మంచి వ్యక్తి ఉన్నాడు. Remember, the first group of people who will go to the lake of fire are the fearful, those who are afraid to do God's will. நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அக்கினி கடலிலே தள்ளப்படுகிறதான கூட்டத்திலே முதலாவது போய் சேருகிறவர்கள் பயகிறவர்கள், அவர்கள் தேவ சித்தம் செய்ய பயப்பட்டவர்கள். దేవుని వాక్యములో వీరికి భయపడి వారే అగ్నిగుండములో పడవేయబడుదురు రాయబడి ఉన్నది. వారెవరనగా దేవుని చిత్తమును చేయట్లో భయము కలిగిన వారు. As I close my words, let me again say, perfect solution to all human problems is Calvary's love. என்னுடைய வாக்குகளை முடிக்கும் முன்னதாக சுருக்கிக் கொண்டு இதே வார்த்தைகளை மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். முழு மனு வர்க்கத்தினுடைய சகல பிரச்சனைகளுக்கும் நிவாரணம் ஒன்றே ஒன்று, அது கல்வாரியின் தூய அன்பே. నా వాక్కులను క్లుప్తపరచుటకు ముందుగా ఒక మాట చెప్పుచున్నాను. సమస్యలన్నిటికీ పరిష్కారము ఒక్కటే, అదే కల్వారి ప్రేమ. You can be the most blessed person, most successful person, and the happiest person when you are filled with Calvary's love and free from all negative fears. கல்வாரி அன்பினாலே நிரப்பப்பட்டதான ஒரு மனுஷன் சகலவிதமான எதிர்மறையான பயங்களிலே இருந்து விடுதலையாக்கப்பட்ட மகா சிறந்த பாக்கியவானும் மகா சிறந்த நல்ல மனுஷனும் ஆசீர்வதிக்கப்பட்ட சிறந்த சந்தோஷமுள்ள மனுஷன் கல்வாரி அன்பினால் நிரப்பப்பட்ட மனுஷனே. అత్యధికమైన ధన్యతను అత్యధికమైనటువంటి శ్లాఘ్యతను పొందువాడు ఎవడనగా కల్వారి ప్రేమతో నింపబడివాడు. Only one more verse I will quickly read and will finish. சீக்கிரத்தில் ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் வாசித்து முடிக்க விரும்புகிறேன். ఒకే ఒక వాక్యమును చదివి ముగించబోతున్నాను. In 1 Corinthians chapter 13 verse 8 we read, love never faileth. 1 கொரிந்தியர்
13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், அன்பு ஒரு காலும் ஒழியாது. మొదటి కొరింథీ 13వ అధ్యాయములో ప్రేమ ఎన్నటికీ గతించిపోదు. English very clearly says love never fails. There is no failure in love. அன்பு ஒரு காலம் ஒழியாது என்று தமிழில் வாசிக்கிறோம். ஆங்கிலத்தில் இன்னும் ஒருபடி ஆழமாக, அன்பு ஒரு காலம் தோல்வி அடையாது. தோல்வி என்பது அன்பிலே கிடையாது. ఇంగ్లీష్ భాష యొక్క తర్జుమాను బట్టి ప్రేమలో అపజయమే లేదు. Do you find your life is a failure? உன்னுடைய வாழ்க்கை ஒரு தோல்வி என்று யோசிக்கிறாயோ? నీ జీవితము అపజయమని అనుకుంటున్నావా? Are you facing in your marriage a failure? உன்னுடைய விவாகத்திலே நீ தோல்வியை சந்திக்கிறாயா? నీ వివాహ జీవితము అపజయమని అనుకుంటున్నావా? Do you find your family life is a failure? உன்னுடைய குடும்ப வாழ்க்கை ஒரு தோல்வி என நீ காண்கிறாயோ? కుటుంబ జీవితము అపజయమని అనుకుంటున్నారా? Do you find your business is a failure? உன்னுடைய வியாபாரம் தோல்வி என காண்கிறாயோ? నీ వ్యాపారము అపజయము అని అనుకుంటున్నారా? Your financial aspect is an utter failure. Do you find that? உன்னுடைய பண சம்பந்தமான பொருளாதார நிலைமை தோல்வி என நீ காண்கிறாயோ? నీ ఆర్థిక స్థితి అపజయమైపోయి ఉన్నది అనుకుంటున్నారా? Is your spiritual life a failure? உன்னுடைய ஆவிக்குரிய ஜீவியம் தோல்வி என்று நீ காண்கிறாயோ? మీ ఆత్మీయత అపజయమైనది అని అనుకుంటున్నారా? Do you find your ministry a failure? ஒருவேளை உன்னுடைய ஊழியம் தோல்வி என்று நீ காண்கிறாயோ? మీ సేవ అపజయమై ఉన్నది అనుకుంటున్నారా? In Calvary's love there is no failure. கல்வாரி அன்பிலே தோல்வி என்பதே கிடையாது. కల్వారి ప్రేమలో అపజయమే లేదు. There is no difficulty that Calvary's love cannot conquer. கல்வாரி அன்பு மேற்கொள்ள முடியாத கஷ்டம் என்ற ஒரு கஷ்டம் இந்த பூமியிலே கிடையாது. కల్వారి ప్రేమ జయించలేనట్టి సమస్య ఏదియూ లేదు. There is no sickness Calvary's love cannot heal. கல்வாரி அன்பு சுகமளிக்க முடியாத வியாதி ஒன்று இந்த பூமியிலே கிடையாது. కల్వారి ప్రేమ స్వస్థపరచలేనట్టి వ్యాధి అనడదే లేదు. There is no sin that Calvary's love cannot forgive. கல்வாரி அன்பு மன்னிக்க முடியாத பாவம் என்ற ஒரு பாவம் இந்த பூமியிலே இல்லை. కల్వారి ప్రేమ క్షమింపలేనట్టి పాపం అన్నది భూమి మీద లేదు. There is no door that Calvary's love cannot swing open. கல்வாரி அன்பினால் திறக்க முடியாத கதவு இந்த பூமியிலே ஒன்று இல்லை. కల్వారి ప్రేమ అన్నది తెరవలేనటువంటి ద్వారము లేదు. There is no doubt that Calvary's love cannot clear. கல்வாரி அன்பு நிவர்த்தி செய்ய முடியாத சந்தேகம் இந்த பூமியிலே ஒன்று இல்லை. కల్వారి సేవ ప్రేమ పరిష్కరించలేనటువంటి సందేహమే లేదు. There is no wall that Calvary's love cannot throw down. There is no wall of partition. கல்வாரி அன்பு தகர்க்க முடியாத சுவர் மதில் என்று ஒன்று கிடையாது. కల్వారి ప్రేమ పగలగొట్టలేనట్టి అడ్డు గోడ లేదు. How complicated may be your problem, how difficult may be your situations, I tell you, Calvary's love can conquer them all. உன்னுடைய பிரச்சனைகள் எவ்வளவு குழப்பங்களும் இச்சைகளும் நிறைந்ததாக இருந்தாலும், உன்னுடைய நிலவரம் எவ்வளவு இக்கட்டாக இருந்தாலும் சரி, கல்வாரி அன்பு இவைகள் எல்லாவற்றையும் மேற்கொள்ள வல்லமை உள்ளது. మీ సమస్యలు, మీ యొక్క పరిసరములు ఎంత క్లిష్ట పరిస్థితులుగా ఉన్ననో కల్వారి ప్రేమ వాటన్నిటిని పరిష్కరించగలదు. When that Calvary's love will fill your heart, you will not have a fear whether I will be left behind at the rapture. அந்த கல்வாரி அன்பு உன்னுடைய உள்ளத்தை நிரப்புகிற வேளையிலே, கர்த்தருடைய வருகையிலே நான் கைவிடப்பட்டு போய்வேனோ என்கிறான பயம் உன்னுடைய வாழ்க்கையில் வரவே வராது. కల్వారి ప్రేమ మీ హృదయములను నింపినడలో ప్రభు రాకడలో నేను చేయవిడబడగలుగుతున్నా అనే భయమే మీకుండదు. Dear child of God, today the Holy Spirit is asking, desire to have a crystal clear Christian life. அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒரு தூய்மையான களங்கமற்ற தெளிந்த கிறிஸ்தவ ஜீவியம் ஜீவிக்க உனக்கு விருப்பம் உண்டா என்று என்னோடு கேட்கிறார். ప్రియమైన దేవుని బిడ్డలారా, ఈ దినమందు పరిశుద్ధాత్ముడు అడుగుతున్నాడు, స్పష్టమైనట్టి స్ఫటికం వలె స్పష్టమైన క్రైస్తవ జీవితం నీకు అవసరమా అని. Jesus abolished the fear of death and brought life and peace.
இயேசு கிறிஸ்து மரண பயத்தை அழித்து ஜீவனையும் சமாதானத்தையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கி இருக்கிறார். యేసు క్రీస్తు మరణ భయమును నిరర్థకము చేసి జీవమును అక్షయతను సువార్త మూలముగా వెలుగులోనికి తెచ్చాడు. The Lord wants to this morning to flood our hearts with the love of God. இந்த பகல் வேளையிலே நம்முடைய உள்ளத்தை கல்வாரி அன்பு என்னும் பெரு வெள்ளத்தினால் நிரப்ப தேவன் வாஞ்சிக்கிறார். ఈ పగటి వేళయందు కల్వారి ప్రేమనే ప్రవాహముతో మన హృదయములను ఆయన నింపుకోరుచున్నాడు. Many waters cannot quench love. திரளான தண்ணீர் இந்த நேசத்தை அவிக்க மாட்டாது. విస్తార జలములు ఈ ప్రేమను ఆర్పలేవు. Oh, let that love of God flood our hearts this morning, beloved ones. பிரியமானவர்களே, இந்த பகல் வேளையிலே இப்பொழுது தேவனுடைய அன்பு நம்முடைய உள்ளத்திலே பெரும் வெள்ளம் இறைச்சல் போல வந்து இறங்குவதாக. ప్రియులారా, ఈ పగటి వేళయందు దేవుని ప్రేమ జల ప్రవాహములే మనలను నింపునుగా. It is better than your father's love, mother's love, brother's love, wife's love, husband's love, all the love put together in the world. You cannot compare with Calvary. உன்னுடைய அப்பாவுடைய அன்பு, அம்மாவுடைய அன்பு, அண்ணன் தம்பி தங்கை, புருஷன் மனைவி எல்லாருடைய அன்பை பார்க்கிலும், ஏன் எல்லாவற்றையும் கூட்டி சேர்த்தாலும் கூட கல்வாரியின் அன்புக்கு நிகர் ஒன்றுமே இல்லை. మీ యొక్క తండ్రి తల్లి సహోదరులు భార్య భర్త వీరందరి ప్రేమ కంటే కల్వారి ప్రేమ ఉన్నతమైనది. Today open the heart, let the flood of God's love fill our hearts to overflowing, so that we can love wholeheartedly our worst enemy as Christ loved. இப்பொழுது எல்லாருடைய இதயத்தை திறப்போமாக. தேவனுடைய அன்பின் வெள்ளம் உள்ளத்திற்குள்ளே பாயட்டும். இயேசுவை நேசிக்கவும் மகா பெரிய துரோகியாகிய சத்துருக்களை ஒன்று போல நேசிக்க தேவ அன்பு வெள்ளமாய் உள்ளத்திற்குள் பாய்வதாக. శత్రువులను ప్రేమించుటకును యేసుక్రీస్తును అత్యధికముగా ప్రేమించుటకును కల్వారి ప్రేమ ప్రవాహములే మన హృదయములను నింపునుగాక. As we are singing, shall we all stand up? It is time is up to close. நேரமாகிவிட்டது. எல்லாரும் எழும்பி நில்லுங்கள். பாடல்களை பாட போகிறோம். సమయమై ఉన్నది. దయచేసి లేచి నిలబడండి. And please open the heart. எல்லாரும் இருதயத்தை திறவுங்கள். అందరూ హృదయములను తెరవండి. Again I tell you, please don't stand on the choir mat. Please move out of that. மத்தியிலே இருக்குதான சகோதர சகோதரிகள், மறுபடியும் சொல்லுகிறேன், இந்த பச்சை நிற கயிறு பாயிலே ஒருவரும் நிற்க கூடாது. இடைவெளி விட்டு நில்லுங்கள். ప్రియులారా, మధ్యలో ఉన్నటువంటి ఆ పచ్చ చాప మీద ఎవరు నిలబడకూడదు. మీరు దయచేసి ఇటు పక్కకు రావాలి. I feel in my spirit, all those who open the heart, the Lord is going to flow with His heavenly, divine, glorious, dynamic love. யார் யார் தங்களுடைய இருதயத்தை திறக்கிறீர்களோ அவர்களுக்குள்ளாக வல்லமையுள்ள தூய்மையான பரலோக பரிசுத்த அன்பை தேவன் ஊற்ற போகிறார் என்று நான் நிச்சயிக்கிறேன். ఎవరైతే హృదయములను తెరుచున్నారో వారి హృదయములో దైవికమైన పవిత్రమైన దేవుని ప్రేమ నింపును.